नारायण स्मृति एतावन् साङ्ख्ययोगाभ्यां स्वधर्मपरित्यज्य जन्मलाभपरपुंसानां ते नारायणस्मृति। एतावान् स्वधर्मपरिनिष्टया जन्मलाभः परः पुंसः ते नारायणस्मृतिः। ते नारायण स्मृति एतावान् साङ्ख्ययोगाभ्यां स्वधर्मपरिनिष्टयः जन्मलाभपरपुंसानां ते नारायणस्मृतिः। एतावान् साङ्ख्ययोगाभ्यां स्वधर्मपरिनिष्टया जन्मलाभः परः पुंसां ते नारायणस्मृतिः। हरे कृष्णा मैम मैम ऑलरेडी हाफ பார்த்துட்டேன். I think more or less correct. Only Kuru வந்து KURU GURU not to spell ஆயிருக்கு. அது வந்து செக் பண்ணிக்கோங்க ஸ்பெல் செக். அப்படியா? ஏதாவது ஓகே செக் பண்றேன். சரியா மாதாஜி. Okay, Hare Krishna. I'll leave now. Hare Krishna Mataji. Thank you Mataji. Thank you Mataji. Thank you Mataji. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Namaskaram Mataji. நமஸ்காரம் Hare Krishna நமஸ்காரம். Mataji. Pranam சரியா Mataji. இல்லையா Mataji? ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன Mataji? டாக்டர்கிட்ட போங்க Mataji. மாத்திரை குடிச்சிட்டு தான் இருக்கேன். எத்தனை நாள் ஆச்சு Mataji? போன வாரத்துல இருந்து இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லையா எனக்கு தோணுது. இன்னும் இல்ல Mataji. இன்னும் ஸ்வரமா இருக்கு. இன்னும் ஸ்வரமா இருக்கு Mataji. ஓகே ஓகே. குரல் எல்லாம் கணீர்னு கம்பீரமா அந்த கணீர் குரல் இல்ல, இன்னும் ஸ்வரமா இருக்கு. ஓகே மாதாஜி. ஆனா ரொம்ப நைஸா இருக்கு மாதாஜி. இன்னைக்கு கிளாஸ் சூப்பரா இருந்தது மாதாஜி. ஓகே ஓகே ஃபைன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. நீங்க எடுத்தீங்களா Mataji இன்னைக்கு? சடனா நைட்டு 9 மணிக்கு மெசேஜ் போட்டாங்க. ராமா மாதாஜி உங்களுக்கு போன் பண்ண நீங்க எடுக்கல. மாதாஜி வந்துட்டாங்க Mataji. நான் இங்க வந்துட்டேன் Mataji. ஓகே ஓகே ஃபைன் ஃபைன் நோ இஷ்யூஸ். எனிவே நாம திரும்பி படிக்க தான் போறோம். எது சான்ஸ் கிடைக்குதோ அதெல்லாம் பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான். மாதாஜி நீ கொஞ்சமா இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க மாதாஜி. ரெண்டும் ஒண்ணுதான் கடைசியில சொன்னீங்கல்ல, என்னது அது ரொம்ப நல்லா இருக்கு. மாதாஜி என்ன சொல்றாங்க தினம் அங்க இருக்கிறதெல்லாம். இன்னைக்கு இன்னைக்கு நானே அவங்களே சொன்னேன். சொன்னது. இன்னைக்கு அவங்களே சொன்னது. ஆல் க்ளோரிஸ் டு ஷீல பிரபுபாதா. கிருஷ்ணா கோவிந்த நாராயணா நாராயணா ஸ்ரீஹரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். அஷ்டப்ராயேஷு வதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जय राधे माधव कुंज बिहारी. जय राधा कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. गोपी जन वल्लभा गिरिवरदारी.
ஜெய கோபி ஜன வல்லபா ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யமுனா தீரா வனச்சாரி. யமுனா தீரா வனச்சாரி. யமுனா தீரா வனச்சாரி. யமுனா தீரா வனச்சாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். 5 மாதாஜி, 5 சொல்லணும். ஆமா 5, 6 சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் டைம் ஆமா. இருந்தா வாசிக்க கொடுப்பேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. வந்தேஹ தந்திர பரஸ்மாய பாப்மனாம் நிதேஷபாஜாம் ச விபோ விபூதயே யதாவதாரஸ்ய தவ சுகாரதாய சத்யா சத்தாயம் அபி ஆத்மபதோ பலப்தயே. வம் நீங்கள், தேக இந்த உடல். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் எல்லாரும் மியூட்ல இருந்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச். பிரசமயாய குறைப்பதற்காக, பாப்மனாம் பாவச் செயல்களின், நிதேஷபாஜாம் பக்தியில் அறிவுரைகளின், ச மற்றும் விபோ ஓ என் பகவானே, விபூதையே விரிவிற்காக, யதா போல, அவதாரங்கள், தவ உங்களுடைய, சூகர ஆதாய கட்டுப்பாடின்றி மற்றும் பிற வடிவங்கள், ததா அதனால், அயம் கபிலரின் அவதாரம், அபத உறுதியாக, ஆத்மபத தன்னை அறிதலின் வழி, உபசவ்யதே வெளிப்படுத்தும் பொருட்டு. மொழிபெயர்ப்பு. என் அன்பு பகவானே, நீங்கள் நெறி தவறியோரின் பாவச் செயல்களை குறைக்கும் பொருட்டு, அவர்களின் அறிவை பக்தியிலும் விடுதலையிலும் வளம் பெறச் செய்யும் பொருட்டு இந்த உடலை எடுத்துள்ளீர்கள்.
இந்த பாவம் நிறைந்த மக்கள் உங்கள் வழிகாட்டலை சார்ந்துள்ளதால் உங்கள் சொந்த விருப்பத்தால் நீங்கள் ஒரு கட்டுப்பாடின்றி மற்றும் பிற வடிவங்களையும் வடிவங்களாக பிறப்பெடுகிறீர்கள். அதுபோல உங்களை சார்ந்தவர்களுக்கு எல்லை கடந்த அறிவை வழங்கும் பொருட்டு நீங்கள் தோன்றியுள்ளீர்கள். ரொம்ப அழகான மொழிபெயர்ப்பு இதுல இல்லையா? பகவான் எதற்காக இவ்வாறு தோன்றுகின்றார் இல்லையா? எதற்காக ஹி ஆல்வேஸ் டிசன்ட் யுகந்தோறும் இல்லையா? சம்பவாமி யுகே யுகே, யுகந்தோறுமே அவர் இந்த பிரபஞ்சத்துல தோன்றுகின்றார். யுக அவதாரங்கள் இல்லையா? நம்ம படிச்சுட்டே தான் வரோம். நாம எல்லாருமே இந்த யாரெல்லாம் இந்த பௌதீக இயற்கையில பிறந்திருக்கிறோமோ நம்ம எல்லாம் நெறி தவறியோரின், அதாவது நெறி தவறிய எப்படி நாம நெறி தவறியவர்களாகின்றோம்? பாவச் செயல்களை செய்வதால் தான். சோ நெறி தவறுதால் நாம பாவச் செயல்கள் தான் செய்கிறோம் இல்லையா? அதையெல்லாம் ஒருத்தர் கண்டிப்பா குறைச்சே ஆகணும். ஆனா அதை பக்தியின்றி நம்மளால குறைக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. பக்தி என்ற ஒரு வார்த்தை, இந்த பக்தி எனக்கூடிய இந்த பாதை இல்லை என்றால் நாம முழுவதுமே பௌதீகவாதியா தான் இருக்கணும். இப்ப நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பௌதீகம். இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல இருந்து கொண்டு செயலாற்றுவோம். நம்ம செயலாற்றுகின்றோம் என்ற ஒரே ஒரு நான் வேலை செய்யறேன்ற ஒரே ஒரு உண்மையை தவிர அதனுடைய அந்த வேலை எத்தகையது, எவ்வாறு ஆற்ற வேண்டும், அந்த வேலையினால் என்ன விளைவுகள் வரும், இப்படிப்பட்ட தாத்பரியங்கள் எல்லாம் நம்ம யோசிக்கவே மாட்டோம் இல்லையா? அதனால பக்தி பாதையே இல்லை, இறைவன் என்பவர் ஒருத்தர் இல்லை அப்படிங்கிற உணர்வு அற்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள், எஸ்பெஷலி நாத்திகவாதிகள், அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தான் ரைட் அப்படிங்கிற வாதிக்கக்கூடிய தன்மை. அதனால பாவ புண்ணியம் எல்லாம் வரும்னா அதை பத்தி ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பக்குமை, பாவமாவது புண்ணியமாவது இல்லையா? அந்த மாதிரி அவர்களின் அறிவை அப்படிப்பட்ட நிலையில் அதுல அட்லீஸ்ட் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறவங்க இல்லையா? சண்டாளர்கள், அசுர இயல்புக்குடையவர்கள் மற்றும் இது நாத்திக தன்மை, இவங்களெல்லாம் நம்ம மேல எழுப்புறது ரொம்ப கஷ்டம். ஒரு குரு மற்றும் ஆன்மீக குருவினுடைய அனுகிரகத்தால மட்டும்தான் அவங்களால வழி நடத்த முடியும், நம்மளால நடத்த முடியாது இல்லையா? ஆனா ஒரு சாதாரண மனிதனை நாம ஓரளவுக்கு கனிஷ்ட நிலையில எஸ் பக்தி என்பது என்ன, கடவுள் ஒன்றர் இருக்கிறார், இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். அவங்க சீரியஸா எந்த பிரேயர்ஸும் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு பக்தி சேவையும் பெருசா செய்ய மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு இறைவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? எஃபர்ட் தான் போட மாட்டாங்க, அதுக்கு என்ன செய்யணும்ன்றத போய் தேடியும் அலைய மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் இருக்கவங்க அவங்கள சுலபமா நம்மளால பக்தி பாதையில கொண்டு வர முடியும். சோ அதற்காக தான் பகவான் அத்தகையவர்களை குறைக்கணும். ஈவன் சண்டாளமா இருக்கிறவங்க அவங்களுடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா தான் இருக்கார் இல்லையா? அவர்களை ஒரு குருவினுடைய அனுகிரகத்திலிருந்து அவங்கள வழி நடத்துகிறார். சோ எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருப்பது போல ஒவ்வொருத்தருமே இந்த பிரபஞ்சத்துல அடைய வேண்டிய ஒன்று எதுன்னா, அதாவது சரணாகதி மற்றும் இறைவன் தாழ் பணியறது, இறைவன் பாதங்களை சேர்வது. ஏன்னா இல்லைன்னா நாம மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல திரும்பி வந்துகிட்டு தான் இருப்போம். அவர்களின் அறிவை பக்தியிலும் விடுதலையிலும் பலம் பெற செய்யும் பொருட்டு நம்ம செயலற்ற தன்மை கண்டிப்பா இருக்கவே முடியாது, செயலாற்றாமல் கண்டிப்பா இருக்க முடியாது. இதுதான் இன்னைக்கு நான் அங்கேயும் சொன்னேன். கிருஷ்ண உணர்வு என்பது சைலண்டா உட்கார்ந்து ஜபம் மட்டும் பண்றது கிடையாது. இட் இஸ் நாட் த ஒன்லி ஆஸ்பெக்ட். மனசுல நம்ம எப்பவுமே இறைவனை எண்ணக்கூடிய அந்த பக்தி போயிட்டே இருக்கணும். மேலும் இந்த பௌதீக செயல்களை எல்லாமே நம்முடைய கடமைகளாகிற்று இறைவனுக்கு அதனுடைய பலன்களை அர்ப்பணித்து செயலாற்ற வேண்டும். இரண்டுமே இணைந்து செயல்படும் பொழுதுதான் நாம பக்குவத்தை அடைவோம். செயலற்ற தன்மையை எங்கேயுமே பகவான் பரிந்துரைக்கவே இல்லை. கர்ம சந்நியாசத்திற்கு அவர் அதிகமான ஒரு கிரெடிட்டே கொடுக்கல. எஸ், அதுவும் ஒரு சேம் இலக்கு தான் வரும். ஆனாலும் அது கடினமான பாதை. எல்லாரும் துறவரத்தை மேற்றுக்கொண்டால் இங்க இருக்கக்கூடிய செயலாற்றுபவர்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் யார் செய்யறது இல்லையா? உணவு யார் படைக்கிறது? அப்படி உணவு யார் படைக்கிறது, யார் அதை விற்கிறது, வாங்கறதுக்கு பணம் வேணும் இல்லையா? நம்முடைய செயலற்ற தன்மையில இந்த உடலை கூட நம்மளால பேணி காக்க முடியாது, கண்டிப்பா முடியாது. we have to perform action. ஆனா அந்த ஆக்ஷன் எப்படி பண்ணணும்ன்றதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம கர்மத்தை எவ்வாறு செய்யணும்னா, அதாவது இறைவனை மையமாக்கு வைத்து செய்யணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட்.
அப்படின்னு இறைவனை மையமாக வைத்துன்னா மனசுல அவருடைய உணர்வுகளை கொண்டு அவரே வழி நடத்தட்டும் என்று நம்முடைய முயற்சியை எடுத்துட்டு போகணும். அது ஒன்றுதான் நம்முடைய செயல்படும் தன்மையாக இருக்க வேண்டும். அதை விடுத்துட்டு நம்முடைய மனம் போன போக்குல செய்தா கண்டிப்பா இந்த 6 விதமான நிலைகள்ல வந்து காம, குரோத, லோப இல்லையா, இந்த பயம் எல்லாமே நமக்கு வந்து சேரும். மாயையில் சிக்கிக் கொள்றது, அகங்காரத்தை வளர்க்கறது, பிரைடு. நேத்துதான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னதை வந்து ஈவன் அந்த ஸ்லோகத்திலே கொடுத்துருக்காங்க. தட் இஸ் இந்த பிரபுபாதருடைய பர்பட்ல இருக்கு. காலையில செருப்பால அடிச்சுக்கிறதும் சாயந்தரம் குடப்பத்தால அடிச்சுக்கிறதும் வந்து அந்த இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி என்ன மாதாஜி அர்த்தம்? காலையில செருப்பால சாயங்காலம் இதுன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனசளவுல நம்முடைய அகங்காரத்தை வந்து கண்டிப்பா வந்து அதோட அகங்காரத்துல இருந்து நாம தூரமாக விலகி இருக்கிறது. நாம் ஏதாவது ஒரு செயல் செய்யும் போது இதை நான் செஞ்சேன் அப்படின்னு ஒரு உணர்வு வரும் பாருங்க. அந்த உணர்வு வந்த உடனே நம்ம தலைமையிலேயே ஒண்ணு போட்டுக்கணும். நம்ம இது உன்னோடது கிடையாது, இதெல்லாமே வந்து இறைவன் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாதை, இதை வந்து நீ வந்து ஒரு கருவியாக இருந்து மட்டும் செய் அப்படின்னு நினைச்சுட்டு தலைமையில ஒண்ணு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை செய்யணும். சோ அப்போ அந்த அகங்காரம் நான் தான் அப்படிங்கிற அந்த தன்மை வந்து நம்ம கிட்ட இருந்து கண்டிப்பா தூரமாக விலக்கி வைக்கணும். சோ அது ரியலாவே வந்து பண்ணின்றதாக நேத்து மாதாஜி சொன்னாங்க இல்லையா? சிகாகோல இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள்ல ஐ திங்க் ஒரு பிரபுஜியோட பேரோட ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ பிரபுபாதர் பர்பட்ல எழுதியிருந்ததா அவங்க அன்றாட பிராக்டிஸாவே வச்சாங்களாம். ஸோ அதாவது எல்லாருமே அப்படி, அதாவது எதற்குன்னா வென் யூ ஹீட், நிஜமாவே நீங்க ஒரு செருப்பு எடுத்து நம்ம தலையில அடிச்சுட்டா அப்ப நமக்கு ரொம்ப ஹையா ஃபீல் பண்ணுவோமா? கண்டிப்பா ஃபீல் பண்ண மாட்டோம். ஃபீல் பண்ணுவோமா? நம்ம கண்டிப்பா ஃபீல் பண்ண மாட்டோம். தொடப்பத்தால அடிச்சுட்டா கூட நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம் கண்டிப்பா. அதெல்லாம் வந்து லோயர், அதாவது கால் என்பது நம்ம உடல் பாகத்திலே வந்து லோயர் இம்பார்ட்டன்ஸ்ல தான் நம்ம வச்சிருக்கிறது. ஆனா உண்மையிலே எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஆனா இந்த காலால வந்து வெறுமனே நடக்க மட்டும் தான் முடியும் இல்லையா? சோ மனதால இந்த ஷட்டல் நேச்சர் பாத்தீங்கன்னாக்கா மனசு புத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மள இன்னும் மேன்மையான இடத்துக்கு செல்லும். கால் வந்து இருக்கிற உபயோகப்படுத்துக்கிறது ஒரே ஒரு வேலை, எதுக்கு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகரத்துக்கு மட்டும்தான். அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது காலால செய்யக்கூடியது. அப்படின்னா லோயரா இருக்கக்கூடிய ஒரு பாகம் எதுனாக்கா செயல்பாடுகளில் நம்ம ஹையஸ்டா வந்து தலைபாகத்தை தான். ஏன்னா இங்கதான் புத்தி, அதாவது பிரெயின் இருக்கு, அதோட ஹிருதயம் 2வது இல்லையா? இந்த மனசும் புத்தியும் வந்து ஹையர் லெவல்ல எடுத்துட்டு போகக்கூடிய செயல்கள் செய்யும். ஆனா கால் வந்து நடந்து செல்லக்கூடியது, அதுக்கு எந்த ஒரு இதுமே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இங்க இருந்து போனாதான் அந்த காலே நகரும். இட் இஸ் டிபெண்டன்ட் ஒன் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த மாதிரிதான் செருப்பும் தொடப்பம் வந்து நம்ம வீடை வந்து அழுக்க கூட்டுறதுக்காக தான் நம்ம வந்து தொடப்பத்தை யூஸ் பண்றோம். காலை வந்து நம்ம காலை அழுக்கு இல்லாம இருக்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து ரோட்ல நடக்கும்போது வந்து அந்த செருப்பை நம்ம உபயோகப்படுத்துறோம். அப்ப ரோட்ல இருக்கக்கூடிய அழுக்கு எதுல வந்து படிகிறது? செருப்புலதான் படியுது இல்லையா? இந்த அகங்காரம் என்பதும் ஒரு அழுக்கு இல்லையா? சோ நம்முடைய கால் அழுக்காகாம இருக்கிறதுக்கு எப்படி நாம வந்து செருப்பை உபயோகிக்கிறோமோ, அப்போ இந்த மனச வந்து எப்படி நம்ம வந்து எந்த செருப்பை கொண்டு நம்ம வந்து செய்யறது இல்லையா? அதனால்தான் அந்த செருப்பையே கொண்டு நாம பிசிக்கலா அடிச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையிலே மானசீகமாக நாம கண்டிப்பா மனசுல வந்து எடுத்துட்டு வரணும் அந்த தாட் ப்ராசஸ். அதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு மேன்மையா கொடுக்கும். அதனால நம்ம மனசளவுல வந்து எஸ் வி ஹாவ் டு ஆல்வேஸ் பிரிங் பேக் டு த ட்ராக், எடுத்துட்டு வரணும் நம்ம மனசு வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல். அது வந்து நம்மள இழிவான ஒரு நிலைக்கு கொண்டு போய் விட்டுடும். அஜ்ஞானவாதி என்ற நிலையில கொண்டு போய் விட்டு மீண்டும் ஒரு பிறவி எடுக்கிற மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டுடும். அதனால மீண்டும் ஒரு பிறவி வந்தா கூட பரவாயில்ல, ஆனா பக்தி பாதையிலிருந்து நாம வந்து என்றைக்குமே இருக்கணும். அடுத்த பிறவி வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நாம என்றைக்குமே இந்த பக்தி பாதையிலிருந்து டீவியேட் ஆகவே கூடாது. அந்த டீவியேஷன் வர்றது எல்லாமே இந்த மனதனுடைய அழுக்குகள் தான் இல்லையா? காமம், குரோதம், கோபம் இல்லையா? அடுத்து வந்து அதாவது இல்ல மாயையில சிக்கிக் கொள்றது, பயம், இது எல்லாமே வந்து நமக்கு வந்து மக்ஷரம், பொறாமை, இது எல்லாமே உண்டு நமக்கு. இதெல்லாம் நமக்கு இழிவான ஒரு நிலைக்கு வரும். அப்போ இந்த 6 விதமான நிலைகள் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு பிரைட், அகங்காரமும் நமக்கு வந்து வெளிப்படுத்துவோம். அந்த அகங்காரத்தால நம்ம வந்து
நம்முடைய செயல்கள் எல்லாம் தவறான செயல்களாகத்தான் மாற்றம் கொடுக்கும். எங்க நம்ம வந்து அகங்காரத்தோட பேசுறோமோ, எஸ் நான் கிரேட், அந்த செயல் என்றைக்குமே மேன்மை அடைந்ததே கிடையாது. எங்கே அன்பும் மற்றும் பணிவும் இருந்து செயல்படுத்தப்படுகிறதோ அது எப்பொழுதுமே மேன்மை உறுகிறது. இது 2 டிஃபரன்சஸ் நாம தெரிஞ்சுக்கணும். அதனால்தான் அத்தகைய இந்த அன்பையும் பண்பையும் வந்து நமக்கு வழங்குறது இறைவனுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் நாம வந்து கேட்க கேட்க நாமும் அந்த குவாலிட்டிஸை டெவலப் பண்ண முடியும். எதுக்கு ஸ்ரவணம் அவ்வளவு முக்கியத்துவமா சொல்றாங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். கேட்பது என்பது நம்ம கண்ணால பார்க்கின்றோம், கேட்பதால் நாம மனதளவுல இருந்து உள்ளுக்குள்ள இருந்து நாம அதை வந்து விஜுவலைசேஷன் பண்றோம் இல்லையா? நான் இது சொல்லிட்டே இருக்கேன், இதை நீங்க மனசளவுல வந்து எவ்வளவு ஏத்துக்கிறீங்க, தட் இஸ் த விஜுவல்ஸ். அது கண்ணால பிசிக்கலா பாக்குறது கிடையாது, மனக்கண்ணுல வந்து எடுத்துட்டு வந்து நாம் அதை கண்டிப்பா நிலைப்படுத்தணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில வந்து நன்னிலை என்பது கண்டிப்பா அமையும் இல்லையா? பகவானுடைய அவதாரமே அதற்காகத்தான். இங்க தவறி வீழ்ந்த ஆத்மாக்களை வந்து நல்நிலைப்படுத்தி அடுத்து வந்து அவர்களையும் தன்னுடைய நாட்டை வந்து அடையறதுக்காகத்தான் பகவான் வந்து பக்தர்களையுமே படைக்கிறார், வழி நடத்தக்கூடிய குருமார்களும் வந்து படைக்கிறார். அவங்களும் வந்து இந்த இடத்துல வராங்க, நமக்கு அதாவது வழி நடத்துதலை கொடுக்கிறார்கள். இந்த பாவம் நிறைந்த மக்கள், நாம் எல்லாரும் கூட இதுல இன்க்ளூசிவ் தான், உங்கள் வழிகாட்டலை சார்ந்துள்ளதால் எஸ் பகவான் வந்து அதுக்குதான் பகவத்கீதா இல்லையா? பகவத்கீதா நமக்கு என்னது, கீதோபனிஷத் நமக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டதுன்னா வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதல் இன்னும் கூட நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன அந்த இறைவனால் சொல்லப்பட்ட இந்த பகவத்கீதையை இன்றைய வரைக்கும் நாம வாசிக்கிறோம். உங்கள் சொந்த விருப்பத்தால், as per his free will. அப்போ அந்த ஒரு வேர்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இறைவன் நமக்கு கருணை வழங்கணும், அனுகிரகம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அவருடைய மனசளவுல அது கொடுக்கணும்னு வரும்போது கண்டிப்பா கொடுத்துருவார். ஆனா நாம அதை எதிர்பார்க்காம நாம என்ன பண்ணணும், பக்தி தொண்டை பண்ணிட்டே போகணும். நாம் எதையுமே எதிர்பார்க்காமல் இறைவனிடத்தில் பக்தி தொண்டை நாம் செயலாற்றினால் ஆட்டோமேட்டிக்லி நம்முடையது அனைத்தையுமே, நம்மிடத்துல எதுவும் இல்லையோ அது வழங்குகிறார், இருக்கிறத வந்து பகவான் ரட்சிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதனால அவரிடத்தில் நம்பிக்கை வை, அவ்வளவுதான். நீங்கள் ஒரு காட்டுப்பன்றி இல்லையா, அதாவது வாராக அவதாரத்தை எடுத்துட்டு வந்தார், மற்றும் பிற அவதாரங்கள் எல்லாமே வந்து இந்த லீலா அவதார, குண அவதாராஸ் இதெல்லாம் நாம படிக்கிறோம் இல்லையா? சோ லீலாவதாராஸ் பத்தி தான் இங்க வந்து பேசுறது. பிற வடிவங்களாக பிறப்பு எடுக்கிறீர்கள், அது போல உங்களை சார்ந்தவர்களுக்கு எல்லை கடந்த அறிவை வழங்கும் பொருட்டு நீங்கள் தோன்றுகிறீர்கள் அப்படின்னு அளவிட முடியாத 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை ஒரு ஜீவன் சுத்த சத்துவ நிலையை வந்து அடைவதற்கு உள்ளுக்குள்ள இருந்து பகவானை வந்து வழி நடத்துகிறார். அதற்காகவும் வந்து பகவான் அந்த அறிவை அதாவது நமக்கெல்லாம் கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த பிரபஞ்சத்துல தோன்றுகிறார். இப்ப ராம அவதாரமாக தோன்றிய போது நம்ம நிறையவே வந்து அவர் எவ்வாறு வாழ்ந்து காட்டினார் என்பதை வந்து நாம கேட்டு நாமும் அதை வந்து அடாப்ட் பண்ணணும்ன்ற அந்த மனப்பக்குவத்தை நாம வளர்த்துக்கிறோம் இல்லையா? முந்தைய பதங்களில் பரமபுருஷ பகவானின் பொதுவான தகுதிகள் வந்து வர்ணிக்கப்பட்டன, குளோரிபிகேஷன் இல்லையா, குவாலிட்டிஸ் எல்லாமே தேவகுதி அவர்கள் வந்து எடுத்துரைக்கிறார். தன்னுடைய கருவுல வந்து ஜனித்தது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா ஒரு ஆலமர இலை மேல வந்து, அதாவது இந்த மகா பிரளயம் அடையும் போது ஆலமர இலை மேல படுத்திருப்பாராம், தன்னுடைய கால் விரலை வந்து சப்பிக்கொண்டு. சோ அவ்வளவு சிறிய அளவுக்கு வந்து பகவானால போக முடியும். அப்போ அவருடைய நாபிக்குள்ள அனைத்து அண்டங்களுமே, அண்டத்திற்குள்ள வந்து 17-14 லோகங்கள் இல்லையா, இந்த மாதிரி அநேக அண்டங்கள் வந்து அவருக்குள்ள வந்து அடங்கி இருக்கிறது. இப்படி அவருடைய ஹையர் குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து அழகாக வர்ணிக்கப்பட்டது இல்லையா? இப்போது பகவானது தோற்றத்தின் நோக்கமும் வர்ணிக்கப்படுகிறது. எதற்காக அவர் தோன்றுகிறார் என்பதையும், எதற்கு அவர் இந்த அவதாரம் எடுத்திருக்கார் என்பதையும் வந்து அழகாக சொல்லப்படுகிறது. அவர் பல்வேறு வகையான சக்திகளால் இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த விரும்பும் அவர்களது மனப்பாங்கினால், சோ நாம் எல்லாமே லாடிட் ஓவர் த மெட்டீரியல் நேச்சர் இல்லையா, அவருடைய பல்வேறு வகையான சக்திகள். ஸோ அதுதான் இன்னைக்கு அவங்களும் கேட்டாங்க இல்லையா? ஆவேசம், சக்தி ஆவேசம் என்பது விஷ்ணு தத்துவங்கள் இல்லையா? விஷ்ணு தத்துவங்கள் எல்லாம் அதுலதான் வரும். மேலும் ஸோ தட் இஸ் 5 குவாலிட்டிஸ், 5 குணா, 5 ரிலேஷன்ஷிப்ல வர்றது அவருடைய ஸ்வயம், அது இது வர்றது அது இல்லையா?
சோ அந்த மாதிரி நம்ம அவருடைய எத்தனையோ ஆற்றல்கள் வந்து காம்பினேஷன்ல தான் நாம இந்த அவருடைய அவதாரத்தை நாம படிக்கிறோம் நம்ம. ஆனா அவர் எதற்காக அவ்வாறு அவதரிக்கின்றார் என்றால் நம்ம எல்லாருமே ரட்சிக்கிறதுக்காகத்தான். நாம எல்லாருமே இந்த உலகத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மனப்பாங்கோட வந்திருப்பதால கட்டுண்ட நிலையில இருக்கும். பல்வேறு உடல்களை அவர்களுக்கு அளிக்கிறார். நமக்கெல்லாம் ஒரு உடலை கொடுத்திருக்கார். ஆனால் காலப்போக்கில் இந்த உயிரினங்கள் மிகவும் தாழ்ந்து போவதால் அவர்களுக்கு அறிவொளி தேவைப்படுகிறது. கண்டிப்பா. ஏன்னா நாம எந்த குணாதிசயத்துல பிறக்கிறோம், வளரும் போது எந்த குணாதிசயத்துக்கு நாம மாற்றம் அடைகின்றோம், அதனால நம்முடைய வாழ்க்கையில பிற்காலத்துல என்ன, அதாவது நம்ம மாற்றக்கூடிய கர்ம பலன்களால நாம் என்ன ஒரு ரூபத்தை ஏற்போம் அப்படிங்கிறதெல்லாம் நிர்ணயிக்கப்படுகிறது. கிடைச்சக்கூடிய இந்த மனித வாழ்வை வந்து கண்டிப்பா அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அதை மிஸ் பண்ணா மீண்டும் அந்த 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் அந்த நிலையை கடந்துதான் நாம மீண்டும் வந்து மனிதனாக அவதரிக்க முடியும் இல்லையா? அந்த வாய்ப்பை வந்து நமக்கு கொடுக்கிறார். உயிரினங்களுக்கு பல்வேறுபட்ட உடல்களை அவர் அளிக்கிறார். ஆனால் காலப்போக்கில் இந்த உயிரினங்கள் மிகவும் தாழ்ந்து போவதால், அப்படின்னா குவாலிட்டி ஆஃப் லைஃப் இல்லையா, செண்டாலத்தனமா இல்லைன்னா கர்மகாண்டா மோடு, நம்ம பலன் கருதும் புலன் நுகர்ச்சி இதுல எல்லாம் ஈடுபடும் பொழுது நாம தாழ்ந்து போகின்றோம். அவர்களுக்கு அறிவொளி ஞானத்தை கொடுக்கும் பொருட்டு அவர் கொடுக்கணும், அது தேவைப்படுகிறது. வாழ்வின் உண்மை நோக்கத்தை நிறைவேற்றுவதில் முரண்பாடுகள் ஏற்படும் போதெல்லாம் இல்லையா, உண்மை நோக்கம் எது? இறைவனுக்கு. we are all eternal servants இல்லையா, நித்தியமான நாம் எல்லாருமே பகவானுக்கு திருத்தொண்டர் புரிபவர்கள் தான். அந்த உண்மையான நிலையை வந்து நாம கண்டிப்பா செய்யணும். அதை நிறைவேற்றுவதற்காக முரண்பாடுகள் ஏற்படும் பொழுதெல்லாம் அந்த இடத்துல வந்து இட்ஸ் நாட் ஈஸிலி அக்செப்டன்ஸ் கிடையாது. அப்படின்னா தர்மம் அழிந்து அதர்மம் தழைத்தோங்கும் பொழுது பகவான் ஒரு அவதாரமாக தோன்றுகிறார் என்று பகவத்கீதையில வந்து சொல்லப்பட்டிருக்கு 4th சாப்டர்ல. சோ மேலும் வந்து இவ்வாறு அறிவுடன் பக்தியையும் வளம் பெற செய்வதால், சோ ஞானமும் வரும்பொழுது பக்தியும் தானாகவே ஒண்ணு புரிஞ்சுட்டோம்னா அதனோட உண்மையான தாத்பரியத்தை புரிந்த பிறகு நம்முடைய மனசு எதன் மீது செல்லும்? பக்தியின் தரப்பு செல்லும். அறிவுடன் பக்தியை வளம் பெற செய்வதால் அவர்கள் மீண்டும் பகவானிடம் செல்லலாம். அதாவது வைகுண்ட கோலோகத்திற்கு செல்லலாம். காட்டுப்பன்றி, அதாவது மீன் அவதாரம், மச்ச அவதாரம், நரசிம்ம அவதாரம் போன்ற பரமபுருஷ பகவானின் பல அவதாரங்கள் உள்ளன. பகவான் கபில தேவரும் பகவானின் அவதாரங்களில் ஒன்றாவர். அநேக அவதாரங்கள், நம்ம வெறும் 10 அவதாரங்கள் தசாவதாரம் மட்டும் தான் பார்க்கிறோம். ஆனா அளவிட முடியாத அவதாரங்களை ஏற்றவர். அநேக அண்டங்களிலே அதை கணக்கே இட முடியாது பகவானுடையது. இதில் சில ஹைலைட்டடா நமக்கு மட்டும் எடுத்துரைக்கப்படுகிறது. தவறாக வழி நடத்தப்பட்ட கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு உண்மையான உன்னதமான அறிவை கொடுக்க பூமியின் மேற்பரப்பில் வந்து பகவான் கபில் தேவர் வந்து தோன்றினார் என்று இது குறிப்பிடப்பட்டது. ஸ்லோகம். என்னாமதேய ஸ்வரணானு கீர்த்தனாத் யத் பிரஹவநாத் யத் ஸ்மரணாத பிக்வசித் வாதோபி சத்ய ஸ்வனாய கல்பதே உதஹ புனஸ்தே பகவந்து தர்ஷனாத் யத் யாரிடமிருந்து, அதாவது பரமபுருஷ பகவான், நாமதேய பெயர், ஸ்ரவணா கேட்டல், அனுகீர்த்தனாத் உச்சரிப்பதால், யத் யாரிடம், பிரஹவநாத் வணக்கங்களை அதாவது தெரிவிப்பதால், யத் யாரிடம், ஸ்மரணாத் நினைவு கூர்வதால், அதாவது ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம், அபி ஆயினும், வச்சித் எந்த நேரத்திலும், ஸ்வ ஆதக நாய் உண்பவர் அதாவது செண்டால நிலையில் இருப்பவர்களும், அபி ஆயினும், சத்ய உடனே, சபாயன வேத வேள்விகளை நடத்தும் பொருட்டு, கல்பதே தகுதி பெற்று, அப்படின்னா செண்டாலமா இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறவங்க கூட பகவானுடைய புகழாரங்களை கேட்பதும் சொல்வதும் நினைவில் கொள்வதும் வந்து செய்தார்கள் என்றால் அவர்கள் செண்டான குலத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் வந்து எதற்கு வந்து சமமாக கருதப்படுகிறார்கள்? வேள்விகளை நடத்தும் தகுதி பெற்ற, வேள்விகளையே செய்யக்கூடிய தகுதியை பெறக்கூடிய அத்தகைய நிலையில் இருக்கிறதாக இந்த இடத்துல இதே மாதிரிதான் நம்ம பகவத்கீதையில கூட நம்ம படிச்சிருக்கோம். ஆனா இங்க வந்து ரொம்ப அழகா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க வேள்வி தீயை மீட்க வேண்டும், அதாவது வேள்வி தீயை செய்யணும்ன்றதெல்லாம் குவாலிபிகேஷன் மெயினா கிடையாது.
மனசளவுல நாம இறைவனை வந்து அந்த தூய்மையான ஆத்மா நிலையை கொண்டு வரும்பொழுது இறைவனோட நாம சம்பந்தப்படுத்தி நாம வந்து பக்தி பாதையில முன்னேறும் பொழுது அவன் வந்து வெறுமனே ரிச்சுவல்ஸ் மாத்திரம் செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது இல்லையா? செஞ்சாலே போதும் மாதாஜி. எஸ், அதாவது பீயிங் ஒரு பிராமணிக்கல் ஃபேமிலியில பிறந்தது ஒரு கிரேட்னு நினைக்கிறது, அப்புறம் வந்து அக்வயரிங் த டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து நம்ம வந்து எஸ் ஏதோ பெரிய சேவை செய்யற மாதிரி எண்ணிக்கொண்டு நம்ம செய்யறது அதெல்லாம் தவறு. சோ ஆத்ம திருப்தி கொண்டு எல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வழி நடத்துதல் என்று எண்ணிக்கொண்டு நாம பக்தி பாதையில செல்லும் பொழுது அவன் வந்து வேள்வித்தியை நடக்காவிட்டாலும் அத்தகைய பலன்களை அவன் கண்டிப்பாக பெறுகிறான். வெறுமனே வேள்வித்தியை வளர்த்து அங்க பக்தியற்ற நிலையில நம்முடைய பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ பண்ணோம்னா அது வந்து அது வெறுமனே ரிச்சுவல்ஸ் தான். இட் இஸ் நாட் எ டிவோஷனல் சர்வீஸ். சோ குதக என்ன சொல்வது, புனக மீண்டும், தே நீங்கள், பகவன் ஓ பரமபுருஷ பகவானே, நோ பின்னர், தர்ஷனாத் நேருக்கு நேர் பார்ப்பதால். சோ ஒருவர் ஒரு முறை பரமபுருஷ பகவானின் புனித பெயரை கூறினால், அதாவது ஸ்ரவணம், அல்லது அவரை பற்றி இசைத்தால் கீர்த்தனம், அவரது திருவிளையாடல்களை பற்றி கேட்டால் ஸ்ரவணம், அவருக்கு வணக்கங்களை அர்ப்பணித்தால், அதாவது அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்மநிவன், அர்ச்சனம் வணக்கங்கள், அல்லது அவரை நினைவு கூர்ந்தால் ஸ்மரணம் கூட. அவர் நாய்கறி உண்ணும் குடும்பத்தில் அப்படின்னா சண்டாளமான குடும்பத்துல பிறந்தவர் இருந்தாலும் உடனே வேத வேள்விகளை நிகழ்த்துவதற்கு தகுதியானவராகிறார். இஸ் குவாலிஃபைட் டு பர்ஃபார்ம் த ரிச்சுவல்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்லி அவர் வந்து பக்குவம் அடைஞ்சிருப்பார் இல்லையா? பக்குவம் அடையும் பொழுது இறைவனே அவருக்கு வந்து வழி நடத்துதல் கண்டிப்பாக வழங்கப்படுகிறது. சோ அப்ப அந்த குவாலிஃபிகேஷன், அந்த குவாலிட்டிஸ் எல்லாம், டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாமே அத்தகைய நபர் வந்து பெறுகிறார். அந்த தெய்வீக இயல்புகளை எல்லாம் அவர் பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி he would have acquired the knowledge for the rituals also. அப்போ அந்த வேள்வித்திகள் அந்த வேள்வித்தியை வந்து வேத வேள்விகளை நிகழ்த்துவதற்கு அவன் தகுதி பெறுகிறான். பரமபுருஷரை நேருக்கு நேர் பார்க்கும் மனிதர்களின் ஆன்மீக முன்னேற்றம் பற்றி அவனுக்கே இந்த தகுதின்னா அப்ப நேராவே பாக்குறவங்களுடைய குவாலிபிகேஷன் எப்படி இருக்கும்? சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது, வார்த்தைகளே கிடையாது. இங்க இந்த வார்த்தை எதற்கு வந்திருக்குன்னா, தேவகூதி வந்து அதாவது பகவானையே வந்து தன்னுடைய மகனாக இன்றெடுத்தவள், மேலும் வந்து அதாவது அவருடைய அப்படி இருந்தாலும் அவருடைய உண்மையான நிலை என்ன என்பதை புரிந்து தன்னுடைய மகனாக இருந்தாலும் அவரை குரு என்ற ஸ்தானத்தில், பகவான் என்ற ஸ்தானத்தில் வைத்து தன்னுடைய அதாவது சந்தேகங்களை எல்லாமே கேட்டு பக்தி பாதையில எவ்வாறு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சின்று அத்தகைய பாதையில் அவள் வந்து மேன்மையாக சென்றாள் இல்லையா? அவளுடைய புகழாரங்களை சொல்வதற்கு இந்த இடத்துல வார்த்தைகள் கிடையாது. இங்கு பகவானுடைய புனித பெயரை உச்சரிப்பதன், கேட்பதன், நினைவு கூறுவதன், சவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் மூலம் கூறுவதன் ஆன்மீக சிறப்பு வற்புறுத்தப்படுகிறது. அதாவது பக்தி செயல்களுடைய முக்கியத்துவத்துக்கு வந்து இங்க ரொம்பவுமே வந்து அதாவது அது ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து சொல்லியிருக்காங்க. ரூப கோஸ்வாமி கட்டுண்ட ஆத்மாவினது பாவ செயல்களின் வரிசையை விவாதம் செய்கிறார். பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள் எல்லா பாவ செயல்களிலும் எதிர் செயல்களிலும் விடுபடுகிறார் என்று பக்தி ரசாமிரதம் சொல்கின்றது இல்லையா? So those who are engaged in the devotional service, அவங்களுடைய பாவ காரியங்கள் எல்லாமே வந்து விளக்கப்படுகிறது. இதுவும் பகவத்கீதையில் உறுதிப்படுத்தப்படுகிறது. பகவான் தன்னிடம் சரணடைபவரிடம் பொறுப்பேற்கிறார். He will take, யார் பகவானிடத்துல சரணடைகிறாங்களோ அவங்கள பகவான் அவருடைய கண்ட்ரோல், அவருடைய ரட்சணையில எடுத்துக்கிறார். நம்ம எது வரைக்கும் சரணாகதி அடையிலையோ, நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் பலன்களையும் தரார். இது வந்து நம்ம பகவத்கீதையிலே படிச்சிருக்கோம் இல்லையா? புல்ல சரணாகதி அடைந்தவர்களுக்கு அவரே வந்து he will take the responsibility. எக்ஸாம்பிள் நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய வாழ்க்கை வரலாறே அவ்வாறுதான் அமைய பெற்றது இல்லையா? பாவ செயல்களுக்கான எதிர் செயல்களில் நின்றும் அவரை விடுவிக்கிறார் என்று பகவான் கூறுகிறார். பரமபுருஷ பகவானின் புனித பெயரை உச்சரிப்பதால் ஒருவர் பாவ செயல்களுக்கான எதிர் செயல்களிலிருந்து மிக விரைவில் தெளிவு பெற முடியும் இல்லையா? இந்த ரியாக்ஷன்ஸ் ஆஃப் த ஆக்ஷன்ஸ் இல்லையா, சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ். ஸோ அதுல இருந்து அவர் வந்து வெளியில வந்துடுறார். பாவ விளைவுகள் இருந்து அவரால் விளக்கப்படுகிறது. ஒருவர் பாவ செயலுக்கான எதிர் செயல்களில் மிகவும் தெளிவு பெற
பெற முடியும் என்றால் பின்னர் அவர் நேருக்கு நேர் பார்க்கும் மனிதர்களை பற்றி சொல்வதற்கு என்ன இருக்கு இல்லையா? ஹிருதயத்திலே இறைவானுடைய தரிசனத்தை பெறக்கூடியவங்களை பற்றி நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஏட்டல் மற்றும் உச்சரிக்கும் முறைகளில் தூய்மை அடைபவர்கள் உடனே வேத வேள்வியில் நடக்கும் தகுதி பெறுகிறார்கள். அதாவது ஸ்ரவணம் மற்றும் கீர்த்தனம் மற்றும் ஸ்மரணம் இந்த மூன்றுமே எடுத்துக்கணும். அதை வந்து சரிவர செய்பவர்கள் they are qualified to perform the அதாவது ரிச்சுவல்ஸ். சோ கருத்து உள்ளது. பொதுவாக பிராமண குடும்பத்தில் பிறந்து 10 விதமான தூய்மை அடையும் முறைகளால் சீர்திருத்தம் அடைந்து வேத இலக்கியம் கற்றவர் மட்டுமே வேத வேள்விகளை வந்து செய்யணும்ன்றது வந்து அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இங்கு உடனே என்று பொருள் அப்படின்னா இம்மிடியட்லி மீன்ஸ் அவர் இந்த குவாலிபிகேஷனையுமே மிஞ்சி இருப்பார் அவர் வந்து இல்லையா என்னும் சொல் சத்யா என்னும் சொல் பயன்படுத்தப்படுகிறது. ஸ்ரீதர சுவாமியும் வேத வேள்விகளை நிகழ்த்தும் தகுதியை ஒருவர் உடனே பெற முடியும் என்று கூறுகிறார். அவரும் சொல்றார், எஸ், இஃப் யூ டெவலப் த டிவைன் நாலேஜ் ஆட்டோமேட்டிக்லி வில் பி எலிவேட்டட் இன் த பிளாட்ஃபார்ம். ஓகே. நாய்களை முன்ன பழக்கப்பட்ட கீழ்ஜாதியில் ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒருவர் தன் முந்தைய பாவச் செயல்களால் அவரது அவ்வாறு நிலை பெறுகிறார். சோ நம்ம ஏன் வந்து ஏழ்மையில பிறக்கிறோம், நாம் ஏன் பணக்காரர் பிறக்கிறோம் அப்படின்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முந்தைய கர்ம பலன்கள் தான் அதுக்கு மூல காரணம் இல்லையா? அதனால அப்படிப்பட்ட நிலையில சண்டாளமா இருக்கிற நிலையில இருக்கிறவங்க வந்து ஒரு உயர்வான ஸ்தானத்தை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது வந்து மேலும் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. உடனே எல்லா தூய்மை அடைந்த முறைகளின் முடிவை அடைகிறார். த ரிசல்ட் ஆஃப் பியூரிஃபைடு இருக்கிற என்ன தூய்மை அடைந்த ஒரு ஆத்மா உடைய நிலை எப்படி இருக்கோ அத்தகைய நிலையை வந்து இந்த உயிர் வாழி அடைகிறான். பிராமண குடும்பத்தில் பிறப்பெடுப்பது என்பது நிச்சயமாக ஒருவரது முந்தைய பிறவியினுடைய பக்தி செயல்களால் ஆகும். ஸோ நம்ம ஒரு பிராமணிக்கல் ஃபேமிலியில பிறக்கிறோம்னா நம்ம முந்தைய செயல்கள் எல்லாமே வந்து பக்தியில வந்து திளைத்திருந்திருப்போம். பக்தி மட்டும் வந்து ஒன்வே தான். நம்ம எங்க தொடங்கி இருக்கிறோமோ அங்கிருந்து அப்படியே தான் போகும். ஸோ அந்த தொடக்கத்துல இருந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஓரளவுக்கு 16 ரவுண்ட் வந்துருக்கு. சில பேர் வந்து ஒரு 4 ரவுண்ட் தான் பண்ணி இருப்பாங்களோ என்னவோ தெரியாது. அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன், வந்து 4 ரவுண்ட் பண்றவங்களுக்கு மட்டும் தான் அப்படி கிடையாது. பக்தி எந்த சம்பிரதாயத்தை வந்து எடுத்துக்கொண்டாலுமே அவர்களுடைய பக்தி கர்ம பலன் வந்து எங்க விட்டு போனாங்களோ அங்கிருந்து மீண்டும் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு என்பது அவர்களுக்கு கிடைக்க பெறுகிறது. தன்னுடைய பூநூலை ஏற்றுக்கொள்ளும் தொடக்க நிலை வந்து செகண்ட் இல்லையா, 2ஆம் பிறப்பது த்விஜம் என்று சொல்லப்படுகிறது. பல பிற சீர்திருத்த முறைகளுக்காகவும் பிறரை சார்ந்துள்ளது. ஆனால் பகவானினுடைய புனித பெயரை உச்சரிப்பவர் நாய் உண்பவர்கள் சண்டாள்களின் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவருக்கு சீர்திருத்தம் தேவையே கிடையாது. அதாவது அவங்க ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணி அதை வந்து நல்ல பாதையில அமைச்சுக்கிறதுக்கு பகவானே உள்ளுக்குள்ள இருந்து அவர்களுக்கு வழி நடத்துவார். இல்லைன்னா ஒரு ஆன்மீக குருவின் வழியாக அவர்களுக்கு கண்டிப்பாக அத்தகைய நிலை வந்து ஏற்படும். ஹரே கிருஷ்ணா என்று உச்சரிப்பதாலேயே அவர் உடனே தூய்மை அடைகிறார். ஸோ தட் இஸ் த பவர் ஆஃப் திஸ் மந்த்ரா. மிகவும் படித்த பிராமணரை போன்றே நல்லவராகிறார். ஸோ ஹி வில் ஆல்சோ பிகம் எ குட் பர்சன். இந்த தொடர்பில் ஸ்ரீதர சுவாமியுடைய வியாக்கியானம் தான் நிறைய வந்து நம்ம இத எலிவேட்டட் ஆச்சரியா இந்திஸ் நம்ம பிரம்மகௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. ஸோ அப்படி இந்த வியாக்கியானங்கள்ல தான் நிறைய ரெஃபரன்ஸ் வந்து பிரபுபாதர் வந்து எடுத்திருக்கார். அவர் என்ன சொல்றார், அநேக பூஜ்யத்துவம் லட்சதே சில ஜாதி பிராமணர்கள் ஹரே கிருஷ்ணாவை உச்சரிப்பதால் தூய்மை தொடங்குகின்றது என்று குறிக்கின்றனர். ஆம், அது உச்சரிப்பவரின் தனிப்பட்ட அனுபவத்தை சார்ந்தது இல்லையா? எந்த அளவுக்கு நாம சமர்ப்பணத்தோட ஈடுபாடோட அந்த மகாமந்திரத்தை உபயோகிக்கிறோமோ அதுக்கேற்ற குவாலிட்டிஸ் எல்லாமே நமக்கு வரும். ஆனால் ஒருவர் குற்றமின்றி பகவானின் புனித பெயரை அதாவது உச்சரிப்பதால் இல்லையா, வித்தவுட் எனி நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் கரெக்டா அந்த 16 இது வரணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம் ராம ஹரே ஹரே. இதை வந்து குற்றமின்றி நம்ம சொல்லணும் இல்லையா? அப்படின்னா சில பேர் ஃபாஸ்டா சொல்லும்போது 2 சிலபல் கூட விட்டுருவாங்க. நீங்களே ஒரு முறை என்ன பண்ணுங்க, நீங்க சொல்லும் போது ரெக்கார்டிங் பண்ணுங்க. அதை நீங்க ஒரு முறை திருப்பி கேட்டீங்கன்னாக்கா எந்த இடத்துல எந்த வார்த்தை நீங்க விடுறீங்கன்றது வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். மேலும் ஏனில் அவர் உடனே பிராமணரை விட மேலானவர் ஆகிறார். தனிப்பட்ட அனுமதி சார்ந்து. ஆனால் ஒருவர் குற்றமின்றி பகவானின் புனித பெயரை உச்சரிப்பதால் ஸ்ரீதர் சுவாமியின் குறிப்பு முழுவதும் பொருந்துகிறது. ஏனெனில் அவர் உடனே பிராமணரை விட மேல் அதாவது வைஷ்ணவர் ஆகிறார். ஸ்ரீதர சுவாமி கூறுவது பூஜ்யத்துவம்
அவர் உடனே மிகவும் படித்த பிராமரை போல மதிப்பு மிக்கவராகிறார். தட் இஸ் அவருக்கான ரெஸ்பெக்ட்ஃபுல் நிலை வந்து கண்டிப்பா வருது. வேத வேள்விகளை நிகழ்த்தவும் அனுமதிக்கப்படுகிறார். யஜ்ஞங்களை நடத்துறதுக்கும் அவருக்கு அனுமதி உண்டு. மேலும் பகவானின் புனித பெயரை உச்சரிப்பதாலேயே ஒருவர் உடனடியாக புனிதம் அடைய முடியும் என்றால் பின்னர் பகவானை நேருக்கு நேர் பார்க்கும் மனிதர்களை பற்றியும் தேவகூதி கபில தேவரை புரிந்து கொள்வதை பற்றியும் கூற என்ன இயலும் இல்லையா? அதாவது நம்ம புனித நாம ஜபங்களை சொன்னாலே 16 மாலை சொல்லி 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாலே நமக்கு வந்து மோட்சம் உத்தரவாதத்தை வந்து இறைவன் வந்து சொல்லிட்டு போயிருக்கார். சாரி ஸ்ரீ பிரபுபாதா வந்து சொல்லிட்டு போயிருக்கார் இல்லையா? ஸோ நாம இந்த 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும், 4 ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்படி புனித நாமங்கள், இறைவனுடைய புனித நாமங்களை நாம் உச்சரிக்கிறது. ஸோ அப்போ அந்த வேத வேள்விகளை நிகழ்த்தவும் அனுமதிக்கப்படுகிறார். சரி, இங்க கபில தேவர் வந்து தேவகூதியை பற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவங்க ஆல்ரெடி அந்த நிலைகளை எல்லாம் கடந்தவர்கள். கர்தம முனிவருக்கு வந்து அவர்கள் வந்து செய்த தொண்டு அப்படிப்பட்டது இல்லையா? ஷி ஹஸ் பீன் ஆல்ரெடி இந்த எலிவேட்டட் பிளாட்ஃபார்ம். அதனால அவங்கள பத்தி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. பாவப்பட்ட ஜென்மங்களாகிய நாமளே வந்து இந்த 16 மாலை 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றதுக்கு வந்து பிரயத்னம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நமக்கே வந்து இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும் என்றால் அந்த உயர்வான, அதாவது நிலையில இருந்து கொண்டு உயர்வான தொண்டை புரிந்த அவருக்கு வந்து அவரை பற்றி சொல்வதற்கு இந்த ஸ்லோகத்துல எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி அட்டைன்ட் அந்த மாதிரி. பொதுவாக சீடனை தொடக்க நிலையில் வழிநடத்தும் பணி உண்மையான ஆன்மீக குருவை சார்ந்தது. அதாவது ஒருவர் கனிஷ்ட அதிகார நிலையில இருக்கிறவங்களுக்கு வந்து வழிநடத்துதல் வந்து ஒரு குருவால தான் செய்ய முடியும். உச்சரிக்கும் முறையால் தூய்மையும் தகுதியும் வாய்ந்த ஒரு சீடனை பார்த்தால் அவர் அந்த சீடனுக்கு பூணலை அளிக்கிறார். அதாவது பூணூல் ஏற்றுக்கொள்றதுக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லையா? அதாவது உச்சரிக்கும் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள் எல்லாமே ஸ்பஷ்டமா இருக்கணும். தூய்மை அது ஸ்பஷ்டமா வந்தா அது பியூரிஃபைடு ஃபார்மா கண்டிப்பா வரும். தகுதி குவாலிஃபிகேஷன் இல்லையா? பூணூல் அந்த சாஸ்திரத்தை வந்து பூணூல் ஏற்று இருக்கணும். வாய்ந்து ஒரு சீடனை பார்த்தால் அந்த சீடனுக்கு பூணூலை அளிக்கிறார். பின்னர் 100% ஒரு பிராமணருக்கு சமமாக கருதப்படுவார் என்று இதுவும் ஸ்ரீ சனாதன கோஸ்வாமியால் ஹரிபக்தி விலாசால வந்து சொல்லப்பட்டது. மேலும் அதையே வந்து ஸ்ரீதர் சுவாமிகள் சொன்னதையே மேலும் வந்து இல்ல சனாதன கோஸ்வாமியும் வந்து ஆமோதிக்கிறார் என்று எந்த இதுல ஹரிபக்தி விலாஸ் என்ற புக்ல வந்து ஆமோதிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. செம்பும் வெள்ளியும் கலந்தால் இல்லையா? அதான் அப்படி சொன்னீங்களா, பெல் மெட்டல் இல்லையா? ஸோ அதனால கலந்தும் பொழுது உலோகம் வந்து தோன்றும். அடிப்படை உலோகம் ரசாயன முறையால் தங்கமாக மாறுகிறது. அதோட மெர்க்குரி ஆட் பண்ணும் பொழுது அது ரசாயனமாக மாற்றப்படும் போல எந்த மனிதரும் அது போல தீக்ஷா விதானம் என்னும் தொடங்கி வைக்கும் முறையால் ஒரு பிராமணராக மாற்றப்படையில. தட் மீன்ஸ் யூ கேன் அக்வயர் த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ். அதுல இருந்து நம்ம ஒரு வைஷ்ணவ குவாலிட்டிஸ எலிவேட் பண்ணிக்கணும். இறைவனை பற்றி இசைக்கும் முறையால் அவரை பற்றி சொல்லக்கூடிய அந்த இதனால ஒருவர் தன்னை தூய்மைப்படுத்த தொடங்குகிறார். பியூரிபிகேஷன். ஸோ நாம யாருக்காவது பகவானை பற்றி எடுத்துரைத்தால் நீங்களும் வந்து உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய சிறு சிறு பிள்ளைகளை வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு கண்டிப்பா வழி நடத்தணும். தட் இஸ் இஃப் யூ ஆர் கோயிங் டு டெல் தோஸ் திங்ஸ், கிட்ஸ் லெவலுக்கு என்ன சொல்லணுமோ அது சொல்லணும். ஸோ அந்த மாதிரி நம்ம கிட்ஸனே கிடையாது, எந்த வயதானவர்களுக்கு கூட நீங்க உட்காந்து சொல்லலாம் இல்லையா? அப்படி அவர் இறைவனை பற்றி இசைக்கும் முறையால் ஒருவர் தன்னை தூய்மைப்படுத்த சொல்ல நமக்குள்ள இன்டர்னல் பியூரிபிகேஷன் வந்து நடந்துட்டே இருக்கும். அவர் தனது அடுத்த பிறவியில் ஒரு பிராமண குலத்தில் பிறப்பு எடுக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் பிராமண குலத்துல பிறவி பின்னர் சீர்திருத்தம் அடைய முடியும். சீர்திருத்தம் என்பது கரெக்ஷன் இல்லையா? சோ நாம முந்தைய பிறவிகளுடைய கர்ம பலன்களும் இருக்கும் இல்லையா? அதையும் நாம அழிக்க ஆகணும். ஆனால் இந்த கணத்தில் மிகச்சிறந்த பிராமண குடும்பத்தில் பிறந்தவரும் திருப்தி அடையவில்லை எனில் அவர் உண்மையாக பிராமண தந்தைகளுக்கு பிறந்தவர்கள் என்பதற்கு எந்த உறுதியுமே கிடையாது. ஸோ அதாவது டசன்ட் டிஃபைன் டைரக்ட் மீனிங் எடுத்துக்க கூடாது இதுக்கு வந்து. அப்படின்னா த குவாலிட்டிஸ் ஆஃப் த நேத்தே உங்களுக்கு இதை பத்தி சொன்னேன். The qualities of the husband wife should have that divine qualities இருக்கணும் இல்லையா? அப்பதான் அந்த கர்ப்பதான சம்ஸ்காரம் செய்யும் பொழுது குழந்தை வந்து ஒரு பக்தியை செய்வதற்காக நாம் ஈன்றெடுக்கின்றோம் என்ற உணர்வு கொண்டு நாம் செயல்படும்.
டுமாரோ யூ வில் பிகம் ஏ கிரேட் டிவோட்டி இல்லையா? ஸோ அதுதான் உண்மையான இது. அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸோட செயல்படணும். ஆனா அது இல்லாம செய்யும்போது இட் இஸ் நாட் ஆன் டு த பிராமணிக்கல் குவாலிட்டியில எலிவேட்டா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அந்த குவாலிட்டிஸோட பிறக்கலன்றத வந்து சொல்றதுதான் இந்த இடத்துல பிரபுபாதருடைய விளக்கம். ஸோ நம்ம எதையுமே டைரக்ட், சில இடங்கள்ல டைரக்ட் மீனிங் எடுத்துக்கூடாது. அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்கள் எதை உணர்த்துகிறது இந்த வார்த்தை அப்படின்னா, ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப், எஸ் தட் இஸ் ஆத்தென்டிசிட்டி இல்லையா? அதுல நாம எதுவுமே சொல்ல முடியாது. அன்டில் அதர்வைஸ் த வைஃப் பிகம்ஸ் அன்சேஸ்ட் இல்லையா? அதாவது தவறி போகக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய, நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதையிலே வந்து டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி பத்தி சொல்றாரு இல்லையா? 37வது ஸ்லோகத்துல இருந்து 42வது ஸ்லோகமா அது எனக்கு தெரிஞ்சு அதுதான் நினைக்கிறேன். ஸோ டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி. ஸோ டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி எப்படி வரும்? அதாவது போர் முடிஞ்ச பிறகு மீதம் இருக்கிறவங்க வந்து யாரு? பெண்களும் குழந்தைகள் தான் இல்லையா? சோ பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி வர்ண கலப்பு இல்லையா? வர்ண சங்கரம். சோ பெண்கள் வந்து கலங்கப்படுகிறார்கள். அதுதான் அந்த கலங்கப்படுதல் தன்மை தான் வந்து அன்சேஸ்ட்னு சொல்லுவாங்க. ஓகே, சேஸ்ட் வைஃபா இருக்கணும். அதாவது சேஸ்ட்னா ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் பிரகாரம் ஃபாலோ பண்ணி தன்னுடைய கணவனுடைய பக்தி பாதைக்கு அவள் எப்பொழுதுமே அதாவது உறுதுணையாக இருந்து உதவி புரியணும். எப்படி தேவகூதி வந்து கர்தம முனிவருக்கு பண்ணாரோ அந்த மாதிரி. சோ அப்படி அந்த மாதிரி செயல்களில் இல்லை என்றால் கண்டிப்பாக அவர்கள் பிராமணர்களுடைய பிள்ளைகள் என்று சொல்வதற்கே, பிராமின்ஸ்னாலே அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கணும். தட் இஸ் கால்ட் அஸ் அ பிராமின். இல்லைன்னா வெறுமனே பிறப்பால பிராமின்னா தட் இஸ் வேஸ்ட் ஆக்சுவலி. ஆனால் இந்த கணத்தில் அது போன்ற கர்ப்பதானம் அல்லது விதை வழங்கும் சடங்கு இல்லை, கண்டிப்பா இல்லை. எனக்கு தெரியல இப்ப பிராமின்ஸ் வீட்டுல கூட இது நடக்குதான்றது எனக்கு தெரியல. ஆனா அதர் காஸ்ட்ஸ்ல எங்கேயுமே இது நடக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. இந்த சூழ்நிலைகளில் ஒரு மனிதன் உண்மையில் பிராமண தந்தைக்கு பிறந்தவரா என்று ஒருவருக்கு தெரியாது. ஒருவர் பிராமணருக்கான தகுதியை பெற்றிருக்கிறார் என்னும் உண்மை ஆன்மீக குருவின் தீர்ப்பை சார்ந்ததாகும். குரு ஹேஸ் டு டெல் வாட் குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட வந்து இருக்குன்றது வந்து குருதால தான் பார்க்க முடியும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உள்ளதே உள்ளபடி காணக்கூடிய அந்த இது வந்து குவாலிஃபிகேஷன் வந்து குருவுக்கு உண்டு இல்லையா? இறைவன் உள்ளுக்குள்ளே இருக்கார். ஆனா நம்ம எந்த நிலையில இருந்து கொண்டு ஒரு செயலை ஆற்றுகின்றோம் என்பதை வந்து குருவால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். சோ அதனால என்னும் உண்மை ஆன்மீகரின் தீர்ப்பை சார்ந்ததாகும். அவர் தனது தீர்ப்பால் சீடனுக்கு பிராமணர் என்னும் நிலையை அளிக்கிறார். ஒருவர் பிராமணருக்காக பூணூல் போடும் சடங்கில் பஞ்சரார்த்த முறைப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது பின்னர் அவர் அதாவது இருமுறை பிறந்தவராக ஆகின்றார். மேலும் இது சனாதன கோஸ்வாமியால் விஜத்வம் ஜாயத்தே, அதாவது இருந்தன்மை, அதாவது வெற்றி ஜாயத்தே இன்னும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆன்மீக குருவால் தொடங்கி வைக்கப்படும் முறையால் ஒரு பிராமணராக பகவானின் பெயரை உச்சரிக்கும் தன் தூய்மை உடைய நிலையில் ஏற்கிறார் இல்லையா? ஆன்மீக குருவால் தொடங்கி வைக்கப்படும் முறையால் ஒருவர் பிராமணராக பகவானின் பெயரை உச்சரிக்கும் தன் தூய்மை அடைந்த நிலையில் ஏற்கப்படுகிறார். இது இனிஷியேஷன் ப்ராசஸ். ஓகே, ஸோ நமக்கு இனிஷியேஷன் ப்ராசஸ்ல எப்படின்னா, நீங்க போனோடனே அந்த ஹம்பலா ஒபேசன்சஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து இந்த இது கொடுப்பாங்க, பூணூல் எப்படி நான் போட்டுக்கிறாங்களோ அது மாதிரி வந்து நமக்கு இது வந்து பீட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்ப சாமானியமா வந்து அங்க வந்து நம்ம குரு மகாராஜ் என்ன சொல்வாருன்னா மகாமந்திரத்தை தான் சொல்வார். அவர் சொல்ல நாம் அதை திருப்பி சொல்லணும். அப்படி அந்த ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்வார். ஆனா we have to ask for his mercy. அவருடைய அனுகிரகத்திற்காக நாம கண்டிப்பா வேண்டணும். திஸ் இஸ் த பாவா யூ ஷுட் பிரிங் தட். அந்த இடத்துல பணிவு என்பதை நாம கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். அவர் பின்னர் ஒரு தகுதி வாய்ந்த வைஷ்ணவராக மேலும் முன்னேற்றம் காண்கிறார். ஸோ அவர் அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ், a person who has elevated in the Brahminical qualities, next he become more compassion இல்லையா? அந்த நிலைகள் எல்லாம் அடையும் பொழுது ஒரு வைஷ்ணவர் ஆகின்றார். அதன் பொருள் பிராமணராகும் தகுதி ஏற்கனவே அடையப்பட்டு விட்டது என்கிறோம். ஒருத்தர் வைஷ்ணவர் ஆகிவிட்டால் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் ஆல்ரெடி அவங்க கிட்ட வந்து இருக்குன்னு அர்த்தம். இட் இஸ் 100% இஸ் ஹேவிங் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். எஸ், வசந்தி மாதாஜி, பெரிய பர்பட்டா இருக்கு.
வாசிப்பீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிப்பீங்களா? பேக்ரவுண்ட் நாய்ஸ் வாசி. பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறுத்திட்டு வாசிங்க. ஓகே மேம். அஹோ பதஸ்வ பசோதோ கரியான் யஜ்ஜிஹ்வாக்ரே வர்த்ததே நாமதுப்யம் தே புஸ்தபஸ்ததே பஸ்தே ஜுஹூஹு சஸ்னூர்யார்யா பிரம்மானு அனுக்ரமநாம ருணந்திஹேதே. வாசிங்க. அஹோ பதஸ்வ பச்சதோ கரியான் யஜ்ஜிஹ்வாக்ரோ வர்த்ததே நாம துப்யம் தே புஸ்தபஸ்தே ஜுஹுஹு சஸ்னூரார்ய பிரம்மானு கர்நாம பிரணந்தி ஏதே. அஹோ பத ஓ எத்தனை புகழ் பெற்றது. ஸ்வவ பச்ச ஒரு நாய் உண்பவன். அத பின்னர் கரியான் வணக்கத்தக்க யாரிடம் ஜிஹ்வா அக்ரோ நாக்கி நுனியில் வர்த்ததே நிகழ்காலம் நாம புனித பெயர் துப்பியம் உங்களுக்கு தேப்பு தப துறவுகளை பயிற்சி செய்து தே அவர்கள் ஜுஹு அக்னி யாகங்கள் நிறைவேற்றி சஸ்னு புனித நதிகளில் குளித்து ஆரியர்கள் பிரம்ம அனுசு வேதங்களை கற்று நாம புனித பெயர் பிரணந்தி ஏற்றுக்கொண்டு அவர்கள் தே உங்கள் மொழிபெயர்ப்பு. அவர்கள் எத்தனை புகழ் பெற்றவர்கள். அவர்களின் நாக்குகள் உங்களின் புனித பெயரை உச்சரிக்கின்றன. நாய் உண்பவர்களின் குடும்பங்களில் பிறந்திருந்தாலும் அந்த மனிதர்கள் வழிபடத்தக்கவர்கள். உங்கள் மேலாட்சியின் புனித பெயரை உச்சரிப்பவர்கள் எல்லா விதமான துறவுகள் அக்னி யாகங்கள் ஆகியவற்றை நிறைவேற்றி இருக்க வேண்டும். ஆரியர்கள் எல்லா நல்ல முறைகளையும் அடைந்திருக்க வேண்டும். உங்கள் மேலாட்சியின் புனித பெயரை உச்சரிப்பதற்கு அவர்களை யாத்திரை செய்யும் புனித இடங்களில் குளித்திருக்க வேண்டும். வேதங்களை படித்திருக்க வேண்டும். தேவையான எல்லாவற்றையும் நிறைவேற்றி இருக்க வேண்டும். பொருளுரை. முந்தைய பதித்தில் குறிப்பிட்டுள்ளது போல ஒரு முறை குற்றமின்றி பகவானின் புனித பெயரை உச்சரித்தவர் உடனே வேத வேள்விகளை நிகழ்த்தும் தகுதி பெறுகிறார். ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த கூற்றால் ஒருவர் வியப்படைய கூடாது. பகவானின் புனித பெயரை உச்சரிப்பதால் ஒருவர் எவ்வாறு மிகவும் உயர்ந்த பிராமணருடன் ஒப்பிடும் வகையில் புனிதராக முடியும் என்று ஒருவர் நினைக்கவோ அல்லது அவநம்பிக்கை கொள்ளவோ கூடாது. நம்பாதவர்களின் மனங்களிலுள்ள அந்த சந்தேகங்களை அழிக்க பகவானின் புனித பெயரை உச்சரித்தும் நிலை திடீரென்று வந்ததல்ல என்று இந்த பதம் வலியுறுத்துகிறது. ஆனால் உச்சரிப்பவர்களை முன்பே எல்லா விதமான வேத சடங்குகளையும் வேள்விகளையும் செய்திருக்கிறார்கள். அது மிகவும் திகைப்படைய செய்வதல்ல ஏனெனில் வேத சடங்குகளுடன் கூடிய வேள்விகள் வேதங்களை கற்றல் ஆரியர்களை போல நல்ல நடத்தையை பயிற்சி செய்தல் போன்ற எல்லா கீழ்நிலைகளிலும் கடந்தாலன்றி ஒருவர் பகவானின் புனித பெயரை இந்த வாழ்வில் உச்சரிக்க இயலாது. இது எல்லாம் முதலில் செய்யப்பட்டிருக்க வேண்டும். சட்ட வகுப்பில் இருக்கும் ஒரு மாணவர் முன்பே இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்ளப்படுவது போல பகவானின் புனித பெயராகிய ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்பதை உச்சரிப்பதில் ஈடுபட்டுள்ள எவரும் முன்பே எல்லா கீழ்நிலைகளிலும் கடந்திருக்க வேண்டும். நாக்கின் நுனியில் புனித பெயரை உச்சரிப்பவர்கள் புகழ் பெற்றவர்கள் என்று கூறப்படுகிறது. ஒருவர் புனித பெயரை இசைக்க வேண்டும் என்பதன் குற்றமற்ற நிலை மற்றும் தூய நிலை ஆகிய முழு வழிமுறையையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இல்லை. புனித பெயர் நாக்கின் நுனியில் ஒலிக்கப்பட்டால் அதுவும் போதுமானது.
நாமம், ஒருமை எண், ஒரு பெயர், கிருஷ்ணா அல்லது ராமர் போதுமானது என்று இங்கு கூறப்படுகிறது. ஒருவர் பகவானின் எல்லா புனித பெயர்களிலும் உச்சரிக்க வேண்டும் என்பதில்லை. பகவானின் புனித பெயர்கள் எண்ணிலடங்காதவை. தன் வேத சடங்கு முறைகளை ஏற்கனவே அனுபவித்தாயிற்று என்று நிரூபிப்பதற்காக ஒருவர் எல்லா பெயர்களையும் உச்சரிக்க வேண்டியதில்லை. ஒருவர் ஒரு முறை மட்டும் உச்சரித்தால் அவர் எல்லா தேர்வுகளையும் வென்றுவிட்டார் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாளில் 24 மணி நேரமும் எப்பொழுதும் உச்சரிக்கும் மனிதரை பற்றி சொல்ல எதுவும் இல்லை. துக்கியம் உங்களிடம் மட்டும் என்று இங்கு சிறப்பாக கூறப்படுகிறது. ஒருவர் கடவுளின் பெயரை உச்சரிக்க வேண்டும். மாயாவாத தத்துவவாதிகள் கூறுவது போல ஒரு தேவரின் பெயரோ அல்லது கடவுளின் சக்திகளின் பெயரோ இது போல எந்த பெயரும் அல்ல. பகவானின் புனித பெயர் மட்டுமே ஆற்றல் வாய்ந்ததாகும். பகவானின் புனித பெயருடன் தேவர்களின் பெயர்களை ஒப்பிடுபவர் பாஷண்டி அல்லது வெறுப்பூட்டுபவர்கள் எனப்படுவார். புனித பெயர் பகவானை மகிழ்விக்க உச்சரிக்கப்பட வேண்டும் என்பது எந்த புலன் திருப்திக்காகவோ அல்லது தொழில் நேர்த்திக்காகவோ அல்ல. இந்த தூய மனப்பான்மை இருந்தால் பின்னர் நாய் உண்ணும் கீழ்குலத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலும் அவர் மிகவும் புகழ் பெற்றவர். ஆதலால் அவர் தன்னை மட்டும் தூய்மைப்படுத்துவதில்லை, மற்றவர்களையும் விடுவிக்கவும் அவர் தகுதி படைத்தவராவார். தாகுரு ஹரிதாச செய்தது போல அவர் உன்னத பெயரின் முக்கியத்துவம் பற்றி பேச தகுதி படைத்தவர். அவர் வெளிப்படையாக முகமதியர்கள் குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் அவர் குற்றமின்றி பகவானின் புனித பெயரை உச்சரிப்பதால் சைத்தன்ய பிரபு அவருக்கு அந்த பெயரை பரப்பும் அதிகாரம் அல்லது ஆச்சாரியர் ஆவதற்கு அதிகாரம் அளித்தார். வேத விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் பின்பற்றாத குடும்பத்தில் அவர் பிறந்தார் என்பது ஒரு பொருட்டல்ல. சைத்தன்ய மகாபிரபுவும் அத்வைத பிரபுவும் அவரை ஒரு அதிகாரியாக ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் அவர் குற்றமின்றி பகவானின் பெயரை உச்சரித்ததால் அத்வைத பிரபு, சைத்தன்ய பிரபு போன்ற மேலோர்கள் அவரை முன்பே எல்லாவித தவங்கள் செய்ததாகவும் வேதங்கள் படித்ததாகவும் எல்லா வேள்விகளை நிகழ்த்தியதாகவும் ஏற்றுக்கொண்டார். அது தானாக புரிந்து கொள்ளப்படும். ஸ்மார்த்த பிராமணர்கள் எனப்படும் மரபு வழி பிராமணர்கள் உள்ளனர். ஆயினும் பகவானின் புனித பெயரை உச்சரிக்கும் அவர்களை தூய்மை அடைந்தவர்கள் என்று ஏற்றுக்கொண்டாலும் அவர்கள் வேத சடங்குகளை நிகழ்த்த வேண்டும் அல்லது அடுத்த பிறவில் பிராமணர்களின் குலத்தில் பிறக்க காத்திருந்து வேத சடங்குகளை செய்ய வேண்டும். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. அந்த மனிதர் தூய்மை அடைய அடுத்த பிறவி வரை காத்திருக்க வேண்டியதில்லை. அவர் உடனே தூய்மை அடைகிறார். அவர் முன்பே எல்லாவித சடங்குகளையும் நிகழ்த்தியவர் என்பதை புரிந்து கொள்ளப்படுகிறது. பிராமணர்கள் என்பது புரிந்து கொள்ளப்படுகிறது. பிராமணர்கள் என்று அழைக்கப்படுபவரே உண்மையில் தூய்மை நிலையை அடையும் நிலைக்கு முன் எல்லாவித தவங்களையும் மேற்கொள்ள வேண்டும். இங்கு எல்லா வேத சடங்குகளும் புனித பெயரை உச்சரிப்பவர்களால் முன்பே நிகழ்த்தப்பட்டு விட்டன. யுஹு என்னும் சொல்லின் பொருள் புனித பெயரை உச்சரிப்பதால் முன்பே எல்லாவித வேள்விகளையும் நிகழ்த்திவிட்டனர் என்பது ஆகும். சஸ்னு என்றால் அவர்களின் முன்பே யாத்திரை செல்லக்கூடிய எல்லா புனித இடங்களிலும் சென்று வந்து விட்டனர் என்றும் அந்த இடங்களில் தூய்மைப்படுத்தும் செயல்களில் பங்கேற்றனர் என்றும் பொருள். அவர்கள் ஆர்யா என்று அழைக்கப்படுகின்றனர். ஏனெனில் அவர்கள் முன்பே இந்த எல்லா தேவைகளையும் முடித்து விட்டனர். அதனால் அவர்கள் ஆரியர்கள் நடுவில் அல்லது ஆரியர்கள் ஆவதற்கு தகுதி அடைந்தவர்களுக்கு நடுவில் இருக்க வேண்டும். ஆரியன் என்பது நாகரிகம் அடைந்தவரை குறிக்கிறது. வேத சடங்குகளுக்கு ஏற்றபடி செயல்முறைகளை ஒழுங்குபடுத்தப்பட்டவர்களை
ஒழுங்குபடுத்தப்பட்டவர்களை குறிக்கிறது. பகவானின் புனித பெயரை உச்சரிக்கும் எந்த பக்தரும் சிறந்த வகை ஆரியன் ஆவார். ஒருவர் வேதங்களை படித்தாலன்றி அவர் ஆரியனாக முடியாது. ஆனால் உச்சரிப்பவர்கள் முன்பே எல்லா வேத இலக்கியங்களையும் கற்றவர்கள் என்பது தானாகவே புரிந்து கொள்ளப்படுகிறது. இங்கு பயன்படுத்தப்படும் குறிப்பிடத்தக்க சொல் அனுசு என்பதாகும். அதன் பொருள் அவர்கள் முன்பே எல்லா பரிந்துரைக்கப்பட்ட செயல்களையும் முடித்து விட்டதால் அவர்கள் ஆன்மீக குருக்களாகும் தகுதி பெற்று விட்டனர் என்பதாகும். இந்த பதத்தில் பயன்படுத்தப்படும் கிருணந்தி என்னும் சொல் சடங்குகளுக்கான நிகழ்முறைகளை முழுமையான நிலையில் முன்பே நிலைநிறுத்தப்பட்டது என்று பொருள்படும். ஒருவர் உயர் நீதிமன்ற இருக்கையில் அமர்ந்து வழக்குகளுக்கு நீதி வழங்கினால் அவர் எல்லா சட்டம் சார்ந்த தேர்வுகளிலும் வெற்றி பெற்று விட்டார் என்றும், சட்டக்கல்விகளில் ஈடுபட்டு உள்ளவரை விட மேலானவர் அல்லது எதிர்காலத்தில் சட்டக்கல்வி படிக்க எதிர்பார்ப்பவரை விட மேலானவர் என்று பொருள். அதே வழியில் புனித பெயரை உச்சரிப்பவர்கள் உண்மையில் வேத சடங்குகளை நிகழ்த்துபவர்களை விடவும் தகுதி பெற எதிர்பார்ப்பவரை விடவும் எல்லை கடந்தவர். அல்லது வேறு முறையில் சொன்னால் பிராமணர்களின் குடும்பங்களில் பிறந்தவர்கள், ஆனால் சீர்திருத்த முறைகளை மேற்கொள்ளாதவர்கள். அதனால் எதிர்காலத்தில் வேத சடங்குகளை கற்று வேள்விகளை நிகழ்த்துவதை எதிர்பார்ப்பவர்கள். பல்வேறு இடங்களில் பல வேத கூற்றுகள் உள்ளன. பகவானின் புனித பெயரை உச்சரிக்கும் எவரும் கட்டுண்ட வாழ்விலிருந்து விடுபடுவார். பகவானின் புனித பெயரை கேட்கும் எவரும் நாய் உண்பவரின் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உலகத்தின் பிடியிலிருந்து விடுதலை அடைகிறார் என்று அவை கூறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே பத்மா மாதாஜி, நீங்க 8வது பதத்தை வாசிச்சிருங்கோ. இதுக்கு விளக்கம் நாளைக்கு தரேன் ரெண்டுத்துக்குமே. மாதாஜி முன்பேன போன பிறவியிலேயே இதெல்லாம் செஞ்சிருப்பாங்களா மாதாஜி? இல்ல ஒண்ணு என்னன்னாக்க கருத்து, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான செயல்கள் ஈடுபடுவாங்க. எல்லாரும் ஒரே போல செயல்கள் கிடையாது. சில பேர் வேதங்கள்ல விற்பனராக இருப்பாங்க சில பேர் இல்லையா. அதன் மூலியமா பக்தியினுடைய மேன்மையை உணர்ந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துரைத்து போறக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா. இது ஒரு ரகம். இன்னொரு ரகம் அவங்களுக்கு இதெல்லாம் உட்காந்து இப்போ படிக்கணும், இதெல்லாம் எனக்கு ஏறாதுப்பா, எனக்கு ஏதாவது சொன்னா நான் கேட்டுக்குவேன், ஆனா எனக்கு சொல்றது ப்ரிசைஸா சொல்லு, எது சொன்னா நான் பகவான் இடத்துல போக முடியும் அப்படின்னு ஒரு ஷார்ட்டா கேட்பாங்க இல்லையா. அப்படிப்பட்டவங்களுக்கு புனித நாம ஜபங்களை மட்டுமே எடுத்துரைக்கிறது. அப்போ அவங்க அதை சொல்லியே மேன்மையாயிடுறது. ஆனா ஒரு ஜீவன் இறைவனுக்கு வெவ்வேறு விதமான விதங்கள்ல நாம அதாவது பகவானுக்கு திருத்தொண்டு புரிகின்றோம் இல்லையா. சோ திருத்தொண்டு வெவ்வேறு உண்டு. ஒருத்தர் டிடி வர்ஷிப் பண்ணுவாங்க, ஒருத்தர் கோயில கூட்டி துடைப்பாங்க இல்லையா, ஒருத்தர் அந்த பாத்திரங்களை தேய்ச்சி கொடுப்பாங்க இல்லையா, ஒருத்தர் குக்கிங் பண்ணுவாங்க. ஆனா எல்லா செயல்களுமே யாருக்காக சாற்றப்படுகின்றது? இறைவனுக்காக ஆற்றப்படுகின்றது இல்லையா. அங்கே இறைவன் என்பவன் மையமாக இருக்கின்றான். எப்போ நம்முடைய செயல்கள் அனைத்துமே இறைவனுக்காக அப்படிங்கிறது புரிகின்றதோ அதுதான் ஹையஸ்ட். அவன் எந்த மார்க்கத்தை எடுத்துட்டு போறான்றது முக்கியம் கிடையாது இல்லையா. எல்லாருமே வேத சாஸ்திரங்கள் படிச்சு எல்லாருமே ப்ரீச்சர்ஸ் ஆயிட்டா அப்புறம் கேட்கறவங்கள யாரும் இருக்க மாட்டாங்க. அப்புறம் யாரு டெம்பிள் மேனேஜ் பண்றது இல்லையா. பிரபுபாதருடைய இயக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா எஸ் டெம்பிள்ல ஒரு டெம்பிள்லயுமே ப்ரீச்சிங். ஆனா அங்க இருக்கக்கூடிய அதர் வேலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அங்கேயே இருக்கக்கூடிய சன்னியாசிகள் தான் செய்யறாங்க. லாஸ்ட் வீக் என்னெண்டு பிரபுஜி கிளாஸஸ்ல கூட பாத்தீங்கன்னா அவர் அதை சொன்னார். ஒரு 15-20 குடும்பங்கள் அங்க தங்கினீங்கன்னு தங்கறதுக்கான அதாவது ஏற்பாடுகள் கூட நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா 18 ஸ்வீட்ஸ் பண்ணணுமா மத்தியானத்தை. அதாவது எத்தனை தடவை 8 டைம்ஸ் என்னன்னு சொன்னது ஞாபகம் இல்லை எனக்கு. அத்தனை வாட்டி போகு. டிடி வர்ஷிப் அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது இல்லையா. சோ அதனால அதாவது பகவானுடைய திருத்தொண்டு என்பது கிச்சன்லயே இருக்கு.
சோ அந்த கிச்சன்ல கூட இருக்கக்கூடிய செயல்கள் செய்யறவங்க கூட இந்த இறைவனுக்காக செய்யும் பொழுது அவங்க வந்து வேத சாஸ்திரங்கள் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மேலும் வந்து அந்த மாதிரி கோட்டாவை அவங்க கடந்து கூட வந்திருக்கலாம். 100% நம்ம சொல்றது இல்ல. தட் மீன்ஸ் அவங்க இந்த பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுனால இந்த வேத சாஸ்திரங்கள் படிச்சு என்ன புரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் தானாவே இறைவன் அவர்களுக்கு கொடுப்பாங்க. ஒண்ணு அந்த கோட்டாவை முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா இங்க என்ன சொல்லப்படுகிறதோ அதெல்லாம் அவங்க மனசளவுல உணர்ந்தறிந்து அவங்க எவ்வளவு அந்த டிவோஷனா அந்த பகவானுடைய திருத்தொண்டுல இருக்காங்களோ அதற்கேற்றவாறு பகவான் அவங்களுக்கு வந்து வெளிப்படுத்துவார். அதனால எந்த மார்க்கமா இருந்தாலும் பக்தி தான் இல்லையா? சோ இறைவனுடைய அவருடைய ஸ்தலத்துல போய் நம்ம வந்து புண்ணியமான காரியங்கள் எல்லாம் செய்யறோம் இல்லையா? கோலம் இடுறது, அடுத்து புஷ்பத்தை சாத்துறது, இது எல்லாமே வந்து இறைவனுக்கு வந்து நாம செய்யக்கூடிய தொண்டு. சோ இங்க ஹரிதாஸ் தாகூரை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம இந்த குலத்துலதான் பிறக்கணும், அந்த குலத்துலதான் பிறக்கணும்ன்றதெல்லாம் கிடையாது. பக்திக்கு வந்து குலம் என்பது இல்லை என்பதை நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தர் வந்து பக்தியை மேன்மையா எடுத்துட்டு போறாங்களே அவங்கதான் வந்து பிராமணராக கருதப்படுகிறாங்க. ஸோ ஹி ஹேஸ் டு அக்வயர் பிராமணிக்கல், அதுக்கப்புறம் வைஷ்ணவ குவாலிட்டிஸ். ஸோ வைஷ்ணவர் கிட்ட வந்து ஆல்ரெடி பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இருக்கும், ஆனா ஒரு பிராமன் கிட்ட வைஷ்ணவ குவாலிட்டிஸ் பேசிக்கலா இருக்காது. பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் மேன்மையான தன்மை எல்லாம் வந்து அபிவிருத்தி ஆகும் பொழுதுதான் அது வந்து வைஷ்ணவனுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே அவன் அக்வயர் பண்றான். ஸோ இட் இஸ் எ பேசிக் நீட் டு பிகம் எ வைஷ்ணவா, பிராமணிக்கல் குவாலிட்டிஸ். ஸோ அது பயிற்சி பண்ண அவர் வந்து வைஷ்ணவர் ஆகின்றார். அதனால பிறப்பால வந்து நம்ம பிராமணா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கறது வந்து ரொம்ப அற்புதமா இந்த இடத்துல விளக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மாதாஜி ஒரே ஒரு இது டவுட், அதாவது பக்தி பண்றவங்க வந்து இதெல்லாம் சாப்பிடலாமா நான்வெஜ்? பக்தி பண்றவங்க எப்படி நான்வெஜ் சாப்பிட முடியும்? நான்வெஜ் சாப்பிட நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்டும் பக்தி பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் எப்படி கடவுள் ஏத்துப்பாரா? பிராமணா இல்ல வாழலாம், அதனால கேக்குறேன். அதுதான் நான் சொல்றேன் இல்லைங்களா மாதாஜி, they are not in the pure devotional service இல்லையா? அதாவது எதையுமே செய்யாம இருந்தா அடுத்த பிறவி எப்படி கிடைக்கும்னு தெரியாது. அட்லீஸ்ட் இந்த சகாம கர்ம யோகத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? அவங்களுக்கு கடவுள் இருக்காங்க தெரியும், ஆனா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்றதும் தெரியும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இதுவும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். சோ நான் சாமியே கும்பிடாதவங்க தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நான்வெஜ் மேல வந்து அவ்வளவு ஒரு ஈடுபாடு. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு பிரேயர் பண்றது பாவ செயல் தானே, அவளுக்கு தான். எஸ் எஸ், அவளுக்கு தான் ப்ராப்ளம். எவ்ரி ஆக்ஷன் இஸ் ஓன் ரியாக்ஷன்ஸ் மாதாஜி. நீங்க நல்லது செஞ்சா அதுக்கான விளைவுகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். கெட்டது செஞ்சாலும் அதனுடைய பாவத்தையும் நம்ம அனுபவிக்கத்தான் வேணும் இல்லையா? சோ கில்லிங் ஒரு ஜீவனை வந்து வாழ்றதுக்கு வந்து நமக்கு எப்படி வாழ்றதுக்கு ஃப்ரீடம் இருக்கோ அந்த மாதிரிதான் அந்த ஜீவனுக்கும் வாழ்வதற்கு ஃப்ரீடம் உண்டு இல்லையா? சோ அவங்க இருக்கு. அதனாலதான் நீங்க இத நான் என்னுடைய மென்டர் அவருடைய வார்த்தைகள் எல்லாம் இப்ப நான் நினைவுக்கு வரும்போது என்னால புரிஞ்சுக்க முடியும். சோ அந்த கொரோனா வந்தப்போ he has taught us the meditation வந்து சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து இப்ப சொல்வாரு, இந்த கொரோனா வைரஸ் வந்து போயிடணும்னு வந்து நம்ம சொல்லப்படுறோம். கரோனாவில இருந்து நம்ம வந்து ரட்சிக்கணும், நம்மள ரட்சித்துக்கணும். எவ்ரி திங் ஹேஸ் அதனுடைய தாக்கத்துல இருந்து நாம வந்து தூரமா இருக்கணும், அவ்வளவுதான். தவிர கரோனா வைரஸ வந்து இல்லாம செய்தணும் நம்ம கண்டிப்பா பண்ண முடியாது. ஈவன் தோ இட் இஸ் a man-made வந்து அது சயின்டிஸ்ட் யோசிச்சா செய்ய முடியும்ல. சயின்டிஸ்ட் இல்ல மாதாஜி, எந்த ஜீவனுமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி எத்தனையோ மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கு, சுத்தின்டுதான் இருக்கு. அதை மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய செல்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியும் இல்லையா? சோ அது மாதிரி நம்ம கண்ணுக்கே புலப்படாத ஜீவன்கள் நம்மளை சுத்தி இருக்கு. அதெல்லாம் அந்தந்த இடத்துல இருந்துட்டு தான் இருக்கு. அதை நம்ம வந்து விரட்ட முடியுமா? கண்டிப்பா விரட்ட முடியாது. இப்ப நம்ம வீட்டுல இருக்கோம், வேற யாராவது வந்து அராஜகமா வந்து உட்கார்ந்துட்டு நம்மள வெளியே அனுப்பிட்டா நம்ம ஏத்துக்குவோமா? ஏத்துக்க மாட்டோம் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த ஜீவன்கள் அங்க இருக்கிறதுக்கு வந்து அதனுடைய இடம் அது. அதை வந்து நாம என்றைக்குமே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனாலதான் நம்ம பாம்பு கூட நம்ம அடிக்கிறோம் இல்லையா? பாம்பை வந்து கண்டிப்பா வந்து அது விஷம் கக்கக்கூடியதுதான், அது அஜ்ஞானத்தினுடையது. நம்மள அது வந்து நம்ம தற்பாதுகாப்புக்கு வந்த போதுதான் அது வந்து we have to fight it. அதர்வைஸ் அது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னா தேடி போய் நம்ம வந்து அதுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது, அது தவறு. காட்டுல இருக்கக்கூடியது எல்லாமே ஜீவன்கள் எல்லாம் அவங்க எல்லாம் வாழ்றதுக்காக தான் வந்து இறைவன் அந்த இடத்த அப்படி கொடுத்தாரு. அதை போய் நாம கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ண. மாதாஜி, அந்த பாம்பு வந்து நல்லவங்க கெட்டவங்க நினைக்காது, எல்லாரையும் தானே கடிக்கும்.
கடிக்கும்மா. ஆனா அது நம்மள தொன்று பண்றதுக்கு வரும்பொழுதுதான் நம்ம அதை வந்து நம்ம அகற்றணும்னு நினைக்கணுமே ஒழிய தேடி போய் நம்ம வந்து அதை செய்யக்கூடாது. அது தவறு இல்லையா? இப்ப எத்தனை காடுகளை நம்ம டிவாஸ்டேஷன் பண்றோம் இல்லையா? காட்டுல எத்தனை மரங்களை வெட்டி நம்ம சாய்க்கிறோம். அதுல வரக்கூடிய விலங்குகளையுமே அந்த இடத்துல வந்து கண்டிப்பா கொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் உண்டு. நாம தேடி போய் அந்த இதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. அது தவறு. நம்முடைய தேவைக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நம்ம அந்த கோட்டாவை தான் நம்ம பார்த்துக்கணும். தேவையற்றதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வந்து சாமி கும்பிடுறாங்கன்னா அவங்களுக்கு பக்தியும் தெரியுது, இதை சாப்பிடக்கூடாதுன்றத வந்து புரிஞ்சுக்கக்கூடிய அந்த பக்குவம் என்பது அவங்களுக்கு இல்லை அப்படின்னா அவங்க மீண்டும் இன்னொரு பிறவி பிறப்பாங்க, கண்டிப்பா பிறப்பாங்க. இன்னொன்னு நான்வெஜ் சாப்பிடும் பொழுது பெருமாளை தான் சேவிக்கிறாங்கன்றதே கிடையாது. they will pray all the other தேவதாஸ் also. சில தேவர்கள் பாத்தீங்கன்னா அவங்க அதை படைக்கவே படைப்பாங்க இல்லையா? ஆனா உண்மையிலே அந்த தேவர்கள் கூட அதை அந்த மாதிரி ஏற்றுக்கொள்றது கிடையாது, கேட்கறதே கிடையாது. இதர் ஆல் மேன்மேட் திங்ஸ் தான் இல்லையா? ஊர் பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா முனேஸ்வரன் சொல்லுவாங்க, அடுத்து வந்து கன்னிமார்கள் கோயில் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல வழக்கம் உண்டு இல்லையா? பெரிய ஆண்டவர் இதெல்லாம் வந்து செய்யறாங்களா இல்லையா? இதெல்லாம் உண்டு. ஆனா உண்மையிலே எந்த காவல் தெய்வங்களும் நம்மள வந்து அவங்க நம்மளை விட இன்னும் இருதயம் வந்து சாஃப்டான நிலையில இருக்கிறவங்க, சத்துவத்துல இருக்கிறவங்க, சத்துவத்துல இருந்து கொண்டு அவர்கள் இதெல்லாம் கேட்கறதே கிடையாது. இதெல்லாம் நாமளா உருவாக்கணும் இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே. ஸோ அவங்களுக்கு பேசிக்கா நம்ம வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதுதான் செய்யணும். உணவு படைக்கிறது ஒரு தேவருக்கு என்ன கொடுக்கணுமோ அதுதான் கொடுக்கணும். அதோட நம்ம இந்த சுருட்டு சாராயம் இதெல்லாம் கூட வைக்கிறாங்களா இல்லையா? நம்ம ஊர் பக்கத்துல இதெல்லாம் நான் நிறையவே பார்த்திருக்கேன். நான் அதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு புஷ்பம் பழம் நம்ம எப்படி இறைவனுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரிதான் அவங்களுக்கும் வச்சு நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா அதை நாம விடுத்து நாம என்ன பண்றோம், இதை செய்யறோம் அதை செய்யறோம்ட்டு செய்யறோம். அதெல்லாம் தவறுகள். ஒரு ஜீவனை வதைத்து அந்த அந்த தேவர் ஏற்றுக்குவாரா? நம்ம கொஞ்சம் காமன் சென்ஸ் யூஸ் பண்ணா அது கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாருன்றதை நம்மளே புரிஞ்சுக்குவோம். ஆனா நம்ம அதை யோசிக்கிறது இல்லை. ஏன்னா அந்த ஜீவனுடைய இதை வந்து நாம சாப்பிடுறதுல தான் நம்ம பேசிக்கா இருக்கோம். அதனாலதான் அந்த மாதிரி நிலைகள். இந்த மாதிரி தாத்பரியங்கள் பகவத்கீதைக்கு வர்றதுக்கு முன்னாடியே எங்க ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் நான் இதை கண்டிப்பா சொல்றது உண்டு, செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா அதெல்லாம் யாரும் ஏத்துக்கிற மாதிரி நிலைமையிலே கிடையாது. அதனாலதான் அதெல்லாம் இக்னோர் பண்ணிடுறது போலதான். இப்ப சுத்தமாவே சொல்றதே கிடையாது. ஏன்னா இந்த சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு கிடையாது. நம்மளதான் அப்புறமா வசைப்பாடுவாங்க இல்லையா? அதனால சைலண்டா அவங்க எல்லாரும் நன்னிலை அடையட்டும், பகவான்கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்வோம் இல்லையா? அப்படி அல்டிமேட் கோல் பகவானை நாம் என்றைக்குமே நினைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவம் இருக்கணும் நமக்கு. அது இருந்தா மட்டும்தான் அதுக்கு எந்த மார்க்கமானா இருக்கட்டும், அந்த பக்தியை செலுத்துறதுக்கு எந்த மார்க்கமானா இருக்கட்டும் போகலாம். ஸோ ஆனா நீங்க கேட்ட கேள்வி வந்து இட் இஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட். அதாவது நான்வெஜ் சாப்பிடுறது. எஸ், இங்க கூட பாத்தீங்கன்னாக்கா நிறைய பிரபுபாதருடைய இதுல எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் அவர் நிறைய வியாக்கியானங்கள்லாம் சொல்லும்போது கூட ஸ்டில் அவர் ஸ்டே பண்ண இடம் வந்து ஃபர்ஸ்ட் போனது எல்லாமே அந்த இடத்துல இட்ஸ் வெரி வெரி ரொம்ப ரொம்ப மோசமான இடம் தான். ஆனா ஃபைனலி தட் பிளேஸ் ஹஸ் சேஞ்ச் டு எ கிரேட் வேர்ல்ட் இல்லையா? அப்படி அவங்கள எல்லாரும் மடைமாற்றம் ஆகணும்ன்ற பிரார்த்தனைகளை நாம வைக்கணும். ஆட்டோமேட்டிக்லி தேர் வில் பி டிரான்ஸ்ஃபர்மேஷன். கண்டிப்பா வரும். நம்ம எதிர்பார்ப்பு. ஏன்னா அவங்க நம்ம சொந்தம் என்று சொல்றதை விட அவங்க ஒரு தவறி வீழ்ந்த ஆத்மா, அவர் நன்னிலை பெறணும்னு நினைச்சுட்டு நம்ம செய்யணும். அப்ப அவங்களும் வந்து they will also turn back. ஓகே. ஸோ அந்த மாதிரி ஒரு உணவே உண்டு கொண்டிருந்தாலும் அவங்க கனிஷ்ட நிலையில இருப்பாங்க. அடுத்து ஒரு மத்தியம நிலைக்கு போகக்கூடிய அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கட்டும்னு பகவான்கிட்ட பிரார்த்திக்கலாம். போக போக அவங்களே நான்வெஜ் விட்டுடுவாங்க. they will come to know realizations நிறைய வரும். அப்போ அதனால என்ன பாவங்கள் என்பதை அவங்க கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போறவங்க நாம சொல்றதை விட டாக்டர் சொல்றதுதான் நம்புறாங்க. எஸ், ஈவன் திஸ் இந்த காலகட்டத்துல டாக்டர்ஸ் வந்து சொல்ற சஜஷன் வந்து இட்ஸ் ராங் திங் இல்லையா? அதாவது நம்ம மனிதர்கள் இந்த பற்களை கொண்டே அவங்க சொல்லக்கூடாது பீயிங் டாக்டர். அதாவது சிங்கத்துக்கு இருக்கக்கூடிய பல்லும் மனிதனுக்கு இருக்கக்கூடிய பல்லுமே எனக்கு அவ்வளவு டீட்டெயில்ஸ் தெரியாது. நமக்கு இந்த மோலார்ஸ் தான் என்ன சொல்லுவாங்க, ப்ரீ மோலார்ஸ் தான் என்ன சொல்லுவாங்க. யாராவது டாக்டரா இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பா தெரியும். இந்த பற்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு கிடையாது. நமக்கு எல்லாமே வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்றதுக்காக தான்
பகவான் கொடுத்திருக்கிறது இந்த பற்கள். கோரை பற்கள்னு சொல்லுவாங்க, கோரை பற்கள். ஆமா. செங்கப்பல்னு சொல்லுவாங்க. கிழிக்கிறது, அந்த கிழிக்கிறது இன்னொன்னு நமக்கு இல்ல மாதாஜி. கிடையாது, நமக்கு கிடையாது. நம்ம முன்னாடி வச்சுதான் இப்படி இழுக்கும் இல்லையா? ஆமா. இட்ஸ் நாட் அப்படிதான் இது கிழிக்கிறது வந்து இந்த டாக்டர்ஸ் என்ன படிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த சஜஷன் கண்டிப்பா கொடுக்கவே கூடாது. they should not give this type of food suggestions இல்லையா? ஆனா என்ன பண்றது, நம்ம ஆளுங்க டாக்டர் சொன்னாலும் முருங்கைக்காயதான் இருக்க முடியும். சோ அந்த மாதிரி நம்ம அந்த பல்லுங்க அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து நம்முடைய இன்டெஸ்டைன், குடல். சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப குறைவான, அதாவது லென்த் அனிமல்ஸ்க்கு வந்து சிங்கத்துக்கெல்லாம் ரொம்ப குறைவு. அதனால அதை ஃபிளஷ் பண்றது ரொம்ப ஈஸி வெளியில. நமக்கு பாத்தீங்கன்னாக்கா 8 மீட்டர்ஸ் இருக்கு. இவ்வளவு பெரிய நம்ம பெருங்குடல் இறைப்பை எத்தனையும் கடந்து மலக்குடலுக்கு வரணும். வெறியணும். வெளியில வரணும்னா இது எப்ப ஜீரணமாகி எப்ப அது வெளியே தர்றது, இதெல்லாம் நம்ம பாடி ஸ்ட்ரக்சரை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சயின்டிபிக் ரீசன்ஸ் எல்லாம் தெரிஞ்சவங்க யாரு? டாக்டர்ஸ் இல்லையா? அவங்க இதெல்லாம் வந்து நல்வழிப்படுத்தணும். ஆனா வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்டாலே வெளியில போறது கஷ்டமா இருக்கு மாதாஜி. அப்புறம் இந்த மாதிரி இருந்தா அது டைஜஸ்ட் பண்ணி எப்படி வெளியேற்றும் மாதாஜி? கஷ்டம் இல்லையா? காற்றும் ஒத்துழைக்கணும், 5 வித காற்றும் ஒத்துழைக்கணும். கஷ்டம் இல்லையா? சோ அதனால இதெல்லாம் நம்ம தெரிஞ்சின்ற பிறகு இத சயின்டிபிக்கா தெரிஞ்சு நாம அதை விட்டுறணும். அது ரொம்ப முக்கியம். பத்மா மாதாஜி நாளைக்கு படிங்கோ, இப்ப படிச்சாலும் வேஸ்ட். எனவே இந்த வியாக்கியானம் முடிச்சு நாளைக்கு வந்த உடனே நீங்க படிங்கோ. அதுக்கப்புறம் நான் 2த்துக்கு வியாக்கியானம் சொல்றேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருஷ்ய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ நமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராம் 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 ஹரே ஹரே.